దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే యేసు ప్రభు సర్వ సృష్టికాది సంభూతుడు అసాధ్యమైనవి సాధ్యం చేయుం అదృశ్య దేవుడై సహాయం చేసెను అసాధ్యమైనవి సాధ్యం చేయుం అదృశ్య దేవుడై సహాయం చేసెను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే జన మహిమ స్తోత్రములు అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే జన మహిమ స్తోత్రములు అర్పించెదను నా ప్రత్యవై మంది పడిపోయినా నా కుడి వైపు పది వెళ్ళకూలేనన్ నా ప్రక్కపై మంది పడిపోయినా నా కుడి వైపు పది వెళ్ళకూలేనన్ అపాయమేమి ప్రభు రాధనన్ ఆశ్చర్య కృపతోనే క్రీస్తులో దాచెను అపాయమేమి ప్రభు రాధనన్ ఆశ్చర్య కృపతోనే క్రీస్తులో దాచెను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘన మహిమ స్తోత్రములు అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘన మహిమ స్తోత్రములు అర్పించెదను మరణ పురులు వ్యాధి వేదన పాతాల పాశములు నన్ను చుట్టగా మరణ పురులు వ్యాధి వేదన పాతాల పాశములు నన్ను చుట్టగా పవిత్రాత్మ శక్తితో జీవం నింపి మృత తుల్య దేహమును జీవింపజేసెను పవిత్రాత్మ శక్తి యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే మన మహిమ స్తోత్రము అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘన మహిమ స్తోత్రము అర్పించెదను ద్వేషంతో జనులు హింసించగా దుఃఖంతో ద్వేషంతో జనులు హింసించగా దుఃఖముతో కృషించి తిని కృపాసనము చేరి ప్రార్థింపగా కృపను ఆదరణతో ధైర్యం నాకిచ్చెను కృపాసనము కృపను ఆదరణతో ధైర్యం నాకిచ్చెను యెహోవా దేవా నిన్ను
నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను సీయోను శాలెము భయపడకుము శ్రీమంతుడు యేసు ఏతించును సీయోను శాలెము భయపడకుము దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే సర్వశక్తి మంతుడేసు ప్రభు సర్వ సృష్టికాది సంభూతుడు సర్వశక్తి మంతుడేసు ప్రభు సర్వ సృష్టికాది సంభూతుడు అసాధ్యమైన విసాధ్యం చేయు అదృశ్య దేవుడ సహాయం చేసేదు అసాధ్యమైన విసాధ్యం చేయు అదృశ్య దేవుడ సహాయం చేసేదు యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను నా ప్రక్క వెయ్యి మంది పడిపోయిన నా కుడి వైపు పదివేలు కూలినన్ నా ప్రక్క వెయ్యి మంది పడిపోయిన నా కుడి వైపు పదివేలు కూలినన్ అపాయమే నీయు ప్రభు రాధనన్ ఆశ్చర్య కృపతోనే క్రీస్తులో దాచెను అపాయమే నీయు ప్రభు రాధనన్ ఆశ్చర్య కృపతోనే క్రీస్తులో దాచెను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను యెహోవా దేవా నిన్ను స్తుతించెదను సర్వోన్నతుడా నిన్ను పొగడెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ స్తోత్రములు అర్పించెదను అద్వితీయ కుమారుడు యేసు ప్రభుకే ఘనమహిమ
எல்லா கூட்டங்களிலும் எல்லா பாட்டுகளிலும் இயேசுதான் முக்கியமானவர். இயேசு மாத்திரம்தான் உயர்த்தப்பட வேண்டும். ஆகையால் நம்முடைய தாலந்துகள், நம்முடைய வரங்கள், நம்முடைய கிருபைகள், நம்முடைய திறமைகள், அழகு, இதெல்லாம் மறைந்திருக்க வேண்டும். எல்லாமே இயேசுவை மாத்திரம் உயர்த்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அதான் ஆராதனை. ஆகையால் நம்முடைய ஆராதனைகளில் இயேசு மாத்திரம் உயர்த்த நான் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்யும்படியா கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். மலையாள பாட்டு பாட்டு தாளில் இரண்டாவது பாட்டு, பாட்டு புக்கில் 263 263. வல்லவன் நீ அல்லையோ,
ஒருவர் நம் மத்தியில் இருக்கிறார். அவர் சர்வ வல்லம் உள்ளவர், சர்வ ஞானம் உள்ளவர். நம்முடைய எந்த பிரச்சனையும் அவரால் சமாளிக்க முடியும், எந்த தோல்வியை ஜெயமாய் மாற்ற முடியும். அது மாத்திரமல்ல, இந்த பயணத்தில் சவால்கள், சோதனைகள், பரீட்சைகள், சமாளிக்க முடியாத அந்த சூழ்நிலைகளை ஜெயித்து நம்மை கொண்டு போய் நம் நாடின துறைமுகத்தை அடையும்படியாக நம்மை கொண்டு போய் நிறுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த சர்வ வல்லமுள்ள தேவனுடைய சமூகத்துக்காக நாம் அவரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரா, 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 ஸ்தோத்ரா. அவர் நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறபடியால் அவரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரா, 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 ஸ்தோத்ரா. அவர் ஏற்கனவே ஜெயித்தவர், நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரா, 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 ஸ்தோத்ரா. நித்யமா என்னை நடத்திடுவார், வல்லவன் நீ அல்லையோ. நித்யமா என்னை நடத்திடுவார், வல்லவன் நீ அல்லையோ. மறந்திடும் என்னை தேவனிடல் காக்கனே பிரியனே. மறந்திடும் என்னை தேவனிடல் காக்கனே பிரியனே. நித்யமா என்னை நடத்திடுவார், வல்லவன் நீ அல்லையோ. அந்த வல்லமுள்ளவரை நோக்கி பாடுங்கள். நித்யமா என்னை நடத்திடுவார், வல்லவன் நீ அல்லையோ. மறந்திடும் நின்றே தேவனிடல் காக்கனே பிரியனே. மறந்திடும் நின்றே தேவனிடல் காக்கனே பிரியனே. நித்யமாய், நித்யமாய் என்னை நடத்திடுவார், வல்லவன் நீ அல்லையோ. நித்யமாய் என்னை நடத்திடுவார், வல்லவன் நீ அல்லையோ. மறந்திடும் நின்றே தேவனிடல் காக்கனே பிரியனே. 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 ஷடரபக்கது டங்கரபவ் ஷபக்கது டங்கலமானி அம்துடா. Thank you Lord. Stotram Yeshua, Stotram Yeshua, Stotram Yeshua. Tuda shadabaka tudankala bankarabani amtuda. Thank you Jesus. Praise you Lord. Praise you Jesus. Praise you. English song number 406.
பாட்டு காலில் நாலாவது பாட்டு. Was distressed, needs Jehovah's red frown, and low in the pit where my sins dragged me down, I cried to the Lord from the deep miry clay, who tenderly brought me out to golden day. He brought me out of the miry clay, he set my feet on a rock to stay. He puts a song in my soul today, a song of praise, hallelujah. He placed me upon the strong rock by his hand, my steps were established and here I'll abide. No danger of falling while here I remain, but stand by his grace unto the crown I gain. He brought me out of the miry clay, he set my feet on a rock to stay. He puts a song in my soul today, a song of praise, hallelujah. He gave me a song, just a new song of praise. By day and by night, its sweet notes I will raise. My heart's overflowing and happy and free, I praise my Redeemer who has raised me. Hallelujah, praise Him. He brought me out of the miry clay, he set my feet on the rock to stay. He puts a song in my soul today, a song of praise, hallelujah. I sing of His wonderful mercy to me, I praise Him till all men His goodness have seen. I sing of salvation at home and abroad, till many shall hear the truth and trust in God. He brought me out of the miry clay, he set my feet on a rock to stay. He puts a song in my soul today, a song of praise, hallelujah. I tell of the pit with its gloom and despair, I praise the dear Father who answered my prayer. I sing my new song, the last story of love, and join in the chorus with the saints of God. Amen. He brought me out of the miry clay, he set my feet on the rock to stay. He puts a song in my soul today, a song of praise, hallelujah. Oh, he brought me out of the miry clay, he set my feet on the rock to stay. He puts a song in my soul today, a song of praise, hallelujah. Oh, he brought me out of the miry clay, he set my feet on the rock to stay. He puts a song in my soul today, a song of praise, hallelujah. Thank you, Jesus. We praise you. We praise you. ஏதாவது ஒரு கட்டிலிருந்தாவது கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்தார். இந்த குறிப்பிட்ட பாவத்தில், கெட்ட பழக்கத்தில் சிக்கியிருந்தேன். இயேசு அந்த உளையான சேற்றிலிருந்து என்னை மீட்டெடுத்தார் என்று சொல்லுகிறவர்கள் கரங்களை உயர்த்துவோம். கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ரட்சிப்புக்கு அவர் அல்லேலூயா முழக்குவோம். அதுதான் அந்த பாட்டினுடைய முடிவும், a song of praise, hallelujah. ஆகையால் உளையான சீற்றிலிருந்து கர்த்தரனை தூக்கி எடுத்தார் என்று தான் பாடினோம். ஆகையால் ஒருவேளை நாம் ஒரு காரியத்தில் பறிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் வேறொரு காரியத்தில் இன்னும் சிக்கி இருக்கலாம். ஆனால் அந்த ஒன்றுக்காக நாம் சாட்சி சொன்னால் கர்த்தர் அந்த மற்ற சிக்கலிலிருந்தும் அவர் விடுதலை தருவார். ஆகையால் விசுவாசத்தோடு கைகளை தட்டி அந்த நாலாம் சரணத்தையும் பல்லவியும் நாம் பாடுவோமாக. நான் மற்றவர்கள் இயேசு எனக்குள் செய்திருக்கிற நன்மைகளை காணும் வரைக்கும் நான் துதித்து கொண்டே இருப்பேன்.
I'll praise him till all men his goodness shall see. அப்ப அவருடைய ரட்சிப்பை பற்றி நான் வீட்டிலும் பாடுவேன், வெளியிலும் போய் பாடுவேன். எல்லாரும் அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் நான் அதை செய்வேன். ஆகல் நாலாம் சரணத்தையும் பல்லவியும் கர்த்தருக்கு சாட்சிகளாக நாம் பாடுவோமாக. I'll sing of his wonderful mercy to me. I'll praise him till all men his goodness shall see. I'll sing of the nation at home and abroad. Till many shall hear the truth and trust in God. He brought me out of the miry clay. He set my feet on a rock to stay. He puts a song in my soul today. A song of praise. Tudin paattodu paduvo. He brought me out of the miry clay. A song of praise. In your room, right? He brought me out. He brought me out of the mighty clay. He set my feet on the rock to stay. He puts a song in my soul today. A song of praise. Last time. He brought me out of the mighty clay. He set my feet on the rock to stay. உள்ளத்தில் பாவம் இருந்தால் பாட்டு வராது. வந்தா கூட ஃபில்டர் பண்ணிரும், பவரோடு வராது. அர்த்தமே உள்ள இன்னமும் இருக்கு. அதனால விடுதலையோடு ஆண்டவரை ஆராதிக்க நம்முடைய கட்டுகளை ஆண்டவர் அறுக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரா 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 ஸ்தோத்ரா. மூன்றாவது தமிழ் பாட்டு, பாட்டு புக்கில் 513. பெரிய காரியம் செய்யும் தேவனே, வண்ணம் என்னையும் நீ நேசித்ததேனையா. ஜெயத்தின் ஜெயமே எப்போதும் எனக்கு, ஜெயத்தின் ஜெயமே எப்போதும் எனக்கு. ஜெயித்த இயேசு என்னொரு பதினாலே, ஜெயித்த இயேசு என்னொரு பதினாலே. அவையும் எனக்கு செய்து மாணிக்கி பெரிய காரியம் செய்யும் தேவனே, வண்ணமென்னையும் நீ நேசித்ததேனையா. பெரிய காரியம் செய்யும் தேவனே, வண்ணமென்னையும் நீ நேசித்ததேனையா. ஜெயித்த ஜெயமே எப்போதும் எனக்கு, ஜெயித்த ஜெயமே எப்போதும் எனக்கு. ஜெயித்த இயேசு என்னொரு பதினாலே, என்னை எடுத்து கொள்ளும் ஓடி வருவேனா, ரசத்திலும் மந்தீரியது. என்னை எடுத்து கொள்ளும் ஓடி வருவேனா, ரசத்திலும் மந்தீரியது. உன் தானே நாங்கள் முற்றுண்ட கையிலும்
உத்தமரே உம்மை நேசிக்கிறவே உந்தாரு நாமம் முற்றுண்ட தைரியம் உத்தமரே உம்மை நேசிக்கிறவே தெரிய காரியம் செய்யும் தேவனே வந்தாம் என்னையும் நேசிதலேனையா பெரிய காரியம் செய்யும் தேவனே வந்தாம் என்னையும் நீ நேசிதலேனையா ஜெயத்துமை ஜெயமே எப்போதும் எனக்கு ஜெயத்துமை ஜெயமே எப்போதும் எனக்கு ஜெயித்ரேசு என்னோடு இருப்பதினாலே ஜெயித்ரேசு என்னோடு இருப்பதினாலே அக்கீரியில் மலர்ந்த மால நானையா வெயிலம் சோதனையில் வாடிடுவேனோ பாதாள போன்ற கொடிய அன்பினால் பாதாளத்தின் வல்லமை ஜெயிப்பேன் பெரிய காரியம் செய்யும் தேவனே மன்னாமலையும் நேசிதலேனையா பெரிய காரியம் செய்யும் தேவனே மன்னாமலையும் நேசிதலேனையா ஜெயத்தின ஜெயவே எப்போது எனக்கு ஜெயத்தின ஜெயவே எப்போது எனக்கு ஜெயித்த இயேசு என்னோடு பதினாலே என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்திட வேலர் உண்டு எனக்கு எல்லாம் செய்திட வேலர் உண்டு எனக்கு வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவி சத்துரு சேரி வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவி பெரிய காரியம் செய்யும் தேவனே மன்னாமலையும் நேசிதலேனையா பெரிய காரியம் செய்யும் தேவனே மன்னாமலையும் நேசிதலேனையா ஜெயத்தின ஜெயமே எப்போது எனக்கு ஜெயத்தின ஜெயமே எப்போது எனக்கு ஜெயித்தேசு என்னோடு இருப்பதினாலே ஜெயித்தேசு என்னோடு இருப்பதினாலே செய்ய வல்லவர் செய்ய படுவதில்லாதொன்றிருத்திரு பெரிய காரியம் செய்யும் தேவனே மன்னாமலையும் நேசிதலேனையா பெரிய காரியம் செய்யும் தேவனே மன்னாமலையும் நேசிதலேனையா ஜெயித்த ஜெயமே எப்போது எனக்கு ஜெயித்த ஜெயமே எப்போது எனக்கு ஜெயித்ரேசு என்னோடு இருப்பதினாலே ஜெயித்ரேசு என்னோடு இருப்பதினாலே என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்திட வேலை உண்டு எனக்கு சத்துரு சீரி வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவி சத்துரு சீரி வெள்ளம் போல் வந்தாலும் என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்திட வேலை உண்டு எனக்கு என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்திட வேலை உண்டு எனக்கு சத்துரு சீரி வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவி சத்துரு சீரி வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவி சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவி
என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்திட பேர் எனக்கு என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்திட பேர் எனக்கு சத்துரு செய்தி வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவேன் சத்துரு செய்தி வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவேன் என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்திட பேர் பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாம் சிறீட வேறு வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவேன் சத்துரு வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவேன் சத்துரு சீரி வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே ஜெய கோடி ஏற்றுவேன் சத்துரு சீரி வெள்ளம் போல் வந்தாலும் mera gloria ga sama namang karamana ratna jesus praise we praise unto jesus praise. jesus praise praise நாம் சில நேரத்தில் இப்படி யோசிக்கலாம், போராட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்னால் தாங்க முடியல. ஆனால் இது யுத்தம் பிரியமானவர்களே. நாம் ஏதோ ஒரு சர்ச்சில் மெம்பராக இருந்து நம்ம காரியங்களை சாதிக்கிறதுக்காக வரலை, போய் சண்டை போட்டு ஜெயம் எடுத்து சிங்காசனத்தில் உட்காரும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு எப்போ பார்த்தாலும் போராட்டங்கள் தான், ஒன்று விட்டா அடுத்தது, அது விட்டா அடுத்தது வந்து கொண்டே இருக்கும். ஆனால் சோர்ந்து போகாமல் சண்டை போட்டுக்கொண்டே இருக்க, முன்னேறிக்கொண்டே இருக்க கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். ஆனால் மறுபக்கத்தில் நமக்கு இவ்வளோ அடி வாங்குறோமே, இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது, இப்படி நடந்தது அங்கே துக்கம், இங்கே கண்ணீர், இப்படி ஒன்று தீராத காரியங்கள் பிரச்சனைகள் ஒற்று மாற்றம் இல்லையே என்றெல்லாம் யோசிக்கலாம். ஆனால் நாம் பிசாசு எவ்வளவு தாக்குறோம் தெரியுமா, அவனுக்கு எவ்வளோ சித்திரவதை நம்மால். வெளிப்படுத்தல் 11:10 வாசி, ஏனோ கேலியாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற காரியம். வெளிப்படுத்தல் 11:10, அவ்விரண்டு தீர்க்கதரிசிகளும் பூமியின் குடிகளை வேதனைப்படுத்தினபடியால் அவர்கள் நிமித்தம் பூமியில் குடியிருக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை அனுப்புவார்கள். அவர்கள் இருந்த காலத்துல பூமியின் குடிகள் எல்லாரும் பிசாசின் மக்களை மாறிவிட்டார்கள். யாருமே ரட்சிக்கப்பட்டவர்கள் கிடையாது அந்த டைம்ல, மகா உபத்திரவ காலம், எல்லாருமே முத்திரை எடுத்தவர்கள். ஒரு குறிப்பிட்ட 144,000 யூதர்களை தவிர எல்லாரும் பிசாசு சைடு சேர்ந்துட்டாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர் கலக்குறாங்க,
அவங்களை யாரும் தொட முடியல. கிட்ட வந்த நெருப்பு பறக்குது வாயிலிருந்து. அப்ப அப்படிப்பட்ட நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் செத்த போது என்ன கொண்டாட்டம் தெரியுமா? அதுபோல நீங்களும் நானும் செத்தால் எவ்வளவு கொண்டாட்டம் இருக்கும் தெரியுமா பிசாசுடைய பாளையத்தில்? ஆனால் அவன் இரவும் பகலும் வகை தேடியும் கொல்ல முடியாமல் இருக்கிறான். ஏனென்றால் அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கலாம், நம்மோடு இருக்கிறவர்கள் அநேகர், நமக்குள் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். அவர்களுடைய மாம்சத்தின் ஆயுதங்களோடு வரலாம், ஆனால் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அவர் ஒருவராயிருந்து அதிசயங்களை செய்வார், அவர் ஒருவராயிருந்து ஜெயக்கொடி ஏற்றுவார் சத்ரு வெள்ளம் போல் வந்தாலும். ஆகையால் நான் இந்த ராத்திரி ஜபம், நம்முடைய காத்திருப்பு கூட்டம், நம்முடைய சண்டே வர்ஷிப், இதெல்லாம் பிசாசை வேதனைப்படுத்துகிறதான கூட்டங்கள். ஆகையால் நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மை மெஜாரிட்டியில் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வசனம் மாறாதது. அது என்ன சொல்லியிருக்கிறோ அதுதான் நிறைவேறும். ஜெயம் நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனால் திடங்கொழுங்கள் என்று அவர் சொன்னார். ஏனென்றால் அவர் உலகத்தை ஜெயித்தார். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நமக்கு தேவன் தந்திருக்கிற ஐக்கியத்து நிமித்தம், நாம் ஒரே ஆவினால் தாகம் தீர்க்கப்பட்டு இருக்கிறது நிமித்தம், அவன் நம்முடைய சத்ரு ஒரு வழியாய் வந்தாலும் ஏழு வழியாக அவன் ஓடிப்போவான். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நமக்குள் எந்த திறமை இல்லை என்று நாம் அறிந்து ஒத்துக்கொள்ளும் போது, நாம் ஒன்றும் இல்லை என்று புரிந்து கொள்ளும் பொழுது நம்மை அவர் வாழாக்காமல் தலையாக்குவார். அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நம்மை விட பலத்த ஜாதிகளோடு போராடும்படியாக கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை தந்திருக்கிறார், அபிஷேகத்தை தந்திருக்கிறார். சமீபத்தில் சிலர் சொப்பனங்களை கண்டு கொண்டிருந்தார்கள், அது எனக்கு ஏதோ போராட்டங்கள் வருகிறது போல. அப்போ நான் சென்ட்ரல் பாஸ்டர் கிட்டே சொன்னேன், பாஸ்டர் இப்படிலாம் சிலர் சொப்பனம் பார்க்குறாங்க, கொஞ்சம் ஜெபிச்சுக்கோங்க. பாஸ்டர் என்னை எப்படி தைரியப்படுத்தினா தெரியுமா? நீ ஜெபிக்காட்டை கூட நீ ஜெயிக்க போகிற அப்படின்னு சொன்னேன். நீ ஜெபிக்காட்டை கூட நீ இதை ஜெயிக்க போகிற, அது எவ்வளோ தைரியத்தை தரும்? ஏன்னா நம்ம பலவீனத்தையே நம்ம பெருசாக்கிட்டு நம்ம அதுலேயே நம்ம மயங்கிட்டு பிசஸ் அதை வச்சு தட்டிடுவோம். அப்போ நாம் கர்த்தர் அது எப்பொழுதும் உண்மையில் ஒரு காரியம் அல்ல, ஜெபிக்காட்ட தோல்வி தான் வரும். ஆனால் அந்த நேரத்தில் அது விசுவாசத்தை ஊட்டக்கூடிய ஒரு வார்த்தையாக வந்தது. அதுபோல கர்த்தர் நம்மை ஜெயத்தின் பக்கத்தில் வைத்திருக்கிறார். இந்த குரூப் தோல்வியே அடையாது, அது எப்பொழுதும் ஜெயத்தின் மேல் ஜெயமடையும். அதான் பாடினோம், ஏனென்றால் ஜெயித்தவர் நம்மோடு இருப்பதினாலே. அதற்காக ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம் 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 இயேசுவே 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 ஸ்தோத்ரம் இயேசுவே. Thank you Lord, we thank you Jesus, we praise you. இப்பொழுது நாம் எல்லாரும் இந்தியாவுக்காக ஜெபிக்க போகிறோம். இந்தியா ஒரு இருண்ட காலத்திற்குள் பிரவேசிக்கிற அந்த விளிம்பில் இருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னேன்,
வெளிநாட்டிலிருந்து வந்ததான சில தீர்க்க தரிசனம் முறைக்கிறதான தேவனுடைய மனுஷர்கள் தேவனால் வெளிப்படுத்தப்பட்டார்கள். இந்தியா ஜாக்கிரதா இராவிட்டால் ஒரு இருண்ட காலம் வரப்போகிறது. இந்தியா ஜாக்கிரதை, இந்தியானா இந்தியாவில் உள்ள மக்கள் அல்ல, இயேசுடைய பிள்ளைகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்க விட்டுட்டோம். அதனால இப்போ மற்ற வல்லமைகள் நம்மை ஆட்கொண்டு சத்தியத்தை கீழ்ப்படுத்த, அந்திகிறிஸ்தன் வல்லமைகள் சத்தியத்தை தரையில் தள்ள அது முயற்சி செய்கிறது. தானியேலின் புஸ்தகத்தில் அப்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் இல்லையா, இட் காஸ்ட் த ட்ரூத் டு த கிரவுண்ட். எத்தனாவது வசனம், 8 அதிகாரமா? 12:8-12. பாதகத்தின் நிமித்தம் அன்றாட பலியோடும் கூட சேனையும் அதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது. அது சத்தியத்தை தரையிலே தள்ளிற்று, அது கிரியை செய்து அனுகூலம் அடைந்தது. சத்தியத்தை தரையில் தள்ளிற்று. அப்போ இப்பொழுது இருக்கிறதான அரசாங்கத்தினுடைய முயற்சி அதுதான், சத்தியத்தை தரையில் தள்ள வேண்டும். அதற்கு தந்திரமாக, தந்திரமாக, அதாவது இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் சில மாநிலங்களே இப்போ கூட செத்து போயிட்டு இருக்கிறாங்க, சாவடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆளை பிடிச்சிட்டு பயங்கரமாக அடித்து எல்லாரையும் மிரட்டி திருப்பி இந்துவாக மாறுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜை பண்ணும்போது எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அது மட்டும் ஃப்ளாஷ் பண்ணுறது, எவ்வளோ அடி வாங்கினாங்க மிரட்டினாங்க அதெல்லாம் எதுவுமே வெளியே வராது. காரணம் என்னென்னா, இப்போ இந்திய அரசாங்கம் தான் மீடியாவே கண்ட்ரோல் பண்ணுது. இப்படி இருக்கும்போது போன வாரம் ஒபாமா வந்து இதுக்கு விரோதமாக பேசிட்டு போனது எதிர்பாராத ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவருடைய இரக்கத்தினால் பேசுறதுனால கொஞ்சம் பேருக்கு தைரியம் வந்தது. அப்போ நாம் என்ன ஜெபிக்க போகிறோம், நம்ம இப்போ கொஞ்சம் லேட்டாக ஜெபிக்கிறோம். அதாவது இந்த இயேசுடைய வருகைக்காக ஜெபிச்சு ரெடி ஆகாதவங்க கைவிடப்பட்ட போது எல்லாம் ஃபெய்தம் வருவாங்க ஒரு குரூப். ஐயோ நான் அஜாக்கிரதையாக இருந்துட்டேன், கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன்னு சொல்லிட்டு ஃபெய்தம்ல வந்து உட்காரும். அது வரைக்கும் டைம் இல்லை, அது வரைக்கும் நிறைய வேலை இருந்துச்சு, நான் வெளியே போனோம், இவங்க சும்மா கூப்பிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு வேலை வேலை வேறு வேலை இல்லையே அப்படின்லாம் சொன்னவங்க ஓடி வருவாங்க கைவிடப்பட்டாங்க தெரிஞ்ச உடனே. அந்த கேஸ் தான் நம்ம இப்போ ஏற்கனவே ஜெபிச்சு தடை பண்ணியிருக்கணும், ஆனால் நம்ம ஜெபிக்கல, தூங்கிட்டோம். இப்பொழுதாவது நம்ம நல்லா ஜெபிக்கணும். எப்படியாவது அரசாங்கம் அவர்களுடைய சதி திட்டங்க என்ன தெரியுமா திட்டம் பண்ணியிருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் எத்தனை கிறிஸ்டின்ஸ் இந்துக்களை மாற்றிட்டு அதுக்கப்புறம் மத மாற்ற தடை சட்டம் கொண்டு வருவாங்க, அப்போ திருப்பி மாற முடியாது. அதான் அவங்களுடைய பிளான். அதனால் இப்போ உடனே அந்த மத மாற்ற தடை சட்டம் வராது, ஏன்னா இப்போ மாற ரீகன்வர்ஷன் நடந்துட்டுருக்கு. டி நகரில் போன வாரம் 18 பேரை மாற்றிட்டாங்க. அதில் மாற்றினவங்க சொன்னால் 108 பேரை கலெக்ட் பண்ணோம், போலீஸ் தடை பண்ணிட்டாங்க, 18 பேர் தாங்க வந்தாங்க அப்படி. அப்போ நம்மளாம் ட்ரை எவ்ரி மந்த் பண்ண போகிறாங்களாம். இவங்க 18 பேர் மாற்றுறதுக்குள்ளே இந்தியாவில் 20,000 பேர் ரசிக்கப்படுறாங்க. ஆனால் அது போதாது, அது போதாது. கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை செய்யணும். எத்தனையோ பேர் பின்மாற்றது, இதெல்லாம் நம்ம தட்டி எழுப்புறதுக்காக ஆண்டவர் அனுமதிக்கிற காரணம். இன்னும் சென்னைக்கு வரலை, அதான் மனாசே பாஸ்டரை சொன்னேன் நான், ஜலப்பிரளயம் வந்து ஜனங்களை வாரி கொண்டு போகும் வரைக்கும் உணராது இருந்தார்களாம். அது அர்த்தம் மோஸ் அந்த நோவா பேழை உண்டாக்கும் போது என்னப்ப பண்ணுறேன், பேழை உண்டாக்கு எதுக்கு, மழையா, ஏன்னா அப்போல்லாம் மழை பெய்யலை, பனி பெய்யும் அவ்வளோதான். அந்த கிண்டல் பரியாசம் சிரிப்பு கட்டிகிட்டே இருந்தார், கட்டி முடிச்சுட்டு உள்ளே போனார். உள்ளே போயிட்டு எப்பா சரி டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை பெய்யுது. அந்த மழை பெய்யும்போது கூட நம்பலை, சும்மா அது வேற புதுசாக வெள்ளம் எழும்புது, எழும்பி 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 கடைசியில் அவங்களால நீச்சல் அடிக்க முடியாத பிடிக்கு கரண்ட் அடிக்குது, அவ்வளோ பயங்கரமாக அலை அடிக்குது. அந்த டைமில் அவங்கள வாரிட்டு போகும்போது அப்போ தான் நம்புகிறான், ஆமாம் அவன் சொல்கிறது கரெக்ட், அப்படி தான் பைபிள் இருக்கு. அவர்களை வாரி கொண்டு போகும் வரைக்கும் உணராது இருந்தார்கள். அப்போது அந்த வசனத்தை வாசிங்க, எங்கே இருக்கு, லூக்கா 17 மத்தேயு 24 ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரி கொண்டு போகும் மட்டும் உணராது இருந்தார்கள். பாருங்க, அவங்களை வாரிட்டு போற வரைக்கும் உணராது, அது வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. வாரிட்டு போகும்போது ஆ உண்மைதான், இது போலதான் நாம் இன்னும் சென்னைக்கு வரல, ஆனால் இன்னும் சரியா ஜெபிக்க மாட்டோம். வந்து நம்ம மண்டையில ஒன்று கட்டையில போடும்போது தான் ஐயோ ஆண்டவரே அப்படின்னு. அவங்க வரத்துக்கு முன்னாடியே நம்ம போய் ஜெபிச்சு தடுத்துடணும், கிட்டே வரக்கூடாது. இப்படி ஒரு நாய் ரைட்டு ஜபம் வரும்போது திடீர்னு ஒரு 200 பேர் கட்டையோட வந்து எல்லாரும் அடிச்சிட்டாங்க, என்ன என்ன பண்றது, எதிர்பார்க்கக்கூடிய காரியம்தான். அப்போ ஆண்டவர் நம்ம பட்சத்தில் இருந்தால் நம்ம ரூல்ஸ் படி நம்ம கட்டை தூக்கக்கூடாது, ஓடலாம், இயேசுவேன்னு கத்தலாம்,
அவங்க கட்டையை பிடிக்கலாம் ஆனால் அடிக்கக்கூடாது. இதான் நம்ம ரூல்ஸ். தலையில் ரத்தம் வரலாம் ஆனால் அடிக்கக்கூடாது. நேசிக்கலாம், மன்னிக்கலாம், சாகலாம். இதுதான் நம்ம ரூல்ஸ். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் கராட்டை படித்தவங்களாக இருந்தால், நம்ம முன்னாடி நம்ம ரவுடியாக இருந்தால் நம்ம பழைய மனுஷன் எழுப்பிடுவோம். அதான் பண்ணக்கூடாது. கன்வென்ஷனில் ஒரு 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 ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இரும்புலூரில் பவனி நடந்தது. பவனி முடிச்சுட்டு உள்ளே வரும்போது நிறைய டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. கார் இங்கே வருது அங்கே போகுது. அந்த அந்த பின்னாடி கிரவுண்டில் உள்ள அந்த ஏரியாவில் அந்த அங்கே ஒரு குடிக்காரன் வந்து நம்ம ஊழியக்காரரை ஷர்ட்டையை பிடிச்சிட்டு கிழிச்சிட்டார். அது தெரிஞ்சது தான் உள்ளேருந்து போயிட்டாங்க ஒரு நூறு பேர் வெளியே. அவனை பிடிச்சி நல்லா அடிச்சிட்டாங்க. அதில் அந்த ஏரியாவில் இருக்கிற நம்ம விசுவாசி ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன தெரியுமா சொன்னார், ஏய் அந்த ஏரியா உள்ள பசங்கிட்ட, அந்த குடிக்காரங்கிட்ட, ஏய் அவங்கெல்லாம் யார் ஒயிட் ட்ரெஸ்ஸுன்னு போல் நினச்சிட்டு அற்பமாக என்னாத எல்லாம் ரவுடிங்க, குடிகாரங்க, கொலை பண்ணவங்க எல்லாம் திருந்தி வாழ விரும்புவாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, அவங்கள கிளப்பி விட்டால் அப்புறம் திருப்பி அடிச்சிருவாங்க அப்படின்னு கேட்க நல்லா இருக்காங்க. அந்த அதுவா சாட்சி நமக்கு. அப்படியே நம்ம ஒழுங்காக திருந்த பார்க்குறோம், அடித்தா அவ்வளோதான் அப்படின்னு, அப்போனா என்ன ரட்சிப்பது? அப்போ என்ன அர்த்தம்? நம்ம இன்னும் அடி வாங்குறதுக்கு ரெடி இல்லை, இன்னும் மாம்சத்து நாயுதத்தோடு தான் ரெடியாக இருக்கும். அதெல்லாம் போகணும். அதனால் அடி வாங்கி சாக. பரிசுத்த பவுல்லாம் பாருங்க, அடி வாங்கி செத்தாங்க. பேதுரு எல்லாம் எவ்வளோ மசில் இருப்பார், மீனவன் தானே. ஆரம்பத்தில் பட்டயத்தை எடுத்து வெட்டினார், அதுக்கப்புறம் அடி வாங்கி ஒப்பு கொடுத்து செத்தார், ஜெயிலுக்குள்ளே போனார். அப்படி சுபாவமே மாறிடுச்சு. அதனால் இப்படி கர்த்தர் நம்முடைய சுபாவத்தை மாற்ற வேணும். அதனால் இந்த நாட்களில் வரப்போகிறதான உபத்திரவத்தை ஒன்று தடுக்க வேண்டும், அது வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சகிக்க வேண்டும், சாக வேண்டும். நம்முடைய கண்களை மூடுவோம். இப்படிப்பட்ட ஒரு இருண்ட காலம் இந்தியாவில் வந்திருக்கிறது. ஏற்கனவே கர்நாடகா, ஒரிசா, குஜராத் இப்படிப்பட்டதான மாநிலங்கள் இப்பொழுதும் சாவு நடந்து கொண்டே இருக்கிறது டெய்லி. அப்போது ஆனால் வெளியில் வராது, நியூஸ் பேப்பரில் வராது, மீடியாவில் வராது, டிவியில் வர, என்ன கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வெளியே தெரியாது. இப்போது மீடியாவே போய் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது பயப்படுறாங்க. ஏன்னா இவங்க கண்ட்ரோலில் இருக்கு. அந்த ஓனர் வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ். நேற்று பாராளுமன்றத்துக்கு போய் உட்கார்ற அளவில் செல்வாக்குள்ள நம்முடைய விசுவாசியை பார்த்தேன். அவர் சொல்கிறார், அவர் அங்கே இருந்திருக்கணும் ஆனால் அவருக்கு வேலை கிடைக்கல, ஏன்னா கிறிஸ்டியன். அவர் சொல்கிறார், எல்லா மந்திரியுடைய பிஏ மந்திரிமாருடைய பிஏ எல்லாம் ஆர்எஸ்எஸ் தான். எத்தனையோ சாமியார் இப்போ மினிஸ்டராக இருக்கிறாங்க, காவி வஸ்திரம் போட்டு பார்லிமெண்ட்டில் உட்காந்துட்டு இருக்கிறான். சாமியாருங்க மினிஸ்டர் ஆகிட்டாங்க, மினிஸ்டருடைய பிஏ ஆர்எஸ்எஸ். அப்போது யார் யாரெல்லாம் கிறிஸ்டியன்ஸாக இருக்கிறாங்க ஆஃபீஸஸ் மத்தியில், ஐஏஎஸ் லெவலில் எல்லா பேரை நோட் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாரையும் ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாரையும் கலெக்ட போகிறாங்க, ஃபுல்லாக இந்தியாவை பிடிக்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு திட்டம் வந்திருக்கு. இது விளையாட்டு இல்லை, சீரியஸான காரியம். இப்படியே நம்ம விட்டுட்டா அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஆனால் நம்முடைய ஜெபத்தினுடைய பவர் என்ன தெரியுமா? நம்ம ஜெபிச்சா அத்தனை பேர் அத்தனை கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி அவங்க ஆரம்பிக்கிற திட்டம் ஒன்றும் செயல்படாது. அன்றதை மாற்றி மாற்றி போடுவார். கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன். பொதுவாக அந்த அந்த வசனம் வாசிங்க, எசேக்கியேல் 21:27. அதை கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன். உரிமைக்காரனானவர் வரும் மட்டும் அது இல்லாதிருக்கும், அவருக்கே அதை கொடுப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். உரிமைக்காரர் தான் இயேசு, அவர் தான் இந்த பூமியை உண்டாக்கினவர், அவர் தான் ஓனர். அவருக்கு கிடைக்கும் வரைக்கும் நான் கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன். அதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒரு அர்த்தம் வந்து பொதுவாக பரிசுத்தவங்க சொல்லுங்க, மூன்று உலக மகா யுத்தங்கள், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன். ஆனால் நான் யோசிக்கிற அர்த்தம் என்ன தெரியுமா? அதாவது சில பிடிவாதமாக சொல்லுவாங்க தெரியுமா, ஏய் அங்கே போகாத. அது பிடிவாதமாக எப்படி சொல்லுவாங்க? நான் போவேன், போவேன், போவேன் அப்படி தான் ஆண்டர் சொல்கிறார். நான் கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன். என்னை யாரும் தடுக்க முடியாது. என்ன நான் அந்த ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் நான் பண்ணுவேன் நான். அப்போ நம்முடைய கண்களை மூடுவோம். கர்த்தர் இந்த காரியத்தில் நமக்கு ஒரு விடுதலை தர வேண்டும், ஒரு ஆயத்தத்தை தர வேண்டும். ஆகையால் தேவன் இந்த இவர்கள் எழுத்தின் பிரகாரமான யுத்தத்தோடு யுத்தம் செய்ய நமக்கு விரோதமாய் வருவார்கள். நாமோ ஆவிக்குரிய விதத்தில் நாம் ஆயத்தப்பட்டவர்களாக மாற வேண்டும். காத்திருப்பு கூட்டத்தில் நாம் கேட்டோமே, ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். அந்த அர்த்தம், தேவன் நமக்கு தருகிற அதிகாரத்தினால 1000 பேர் நம்ம ஓடி அடிக்க வர்ற நேரத்தில் இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறேன் அப்படின்னு சொன்னா அத்தனை பேர் மயங்கி விழுந்துருவாங்க. ஆண்டவர் அந்த அதிகாரத்தை தருவார். அந்த அதுதான் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். அப்படி இல்லை, ஆண்டவர் நம்ம வந்து அடி வாங்கணும்னா அந்த பவரை யூஸ் பண்ணக்கூடாது. இயேசு பாருங்க, இயேசுக்கு தெரியாதா
மனசுல நினைச்சிருந்த அத்தனை பேர் சாம்பலா இருப்பாங்க. குத்துறவன், சவால் விடுறவன், சிரிக்கிறவன், எல்லாரும் சாம்பலா இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் நினைக்கல, நான் சாக டைம் ஆயிடுச்சு, எல்லா பவரும் அடக்கிட்டார். இது போல நம்முடைய பவரை காட்டாம நம்ம சாகணும்னு ஆண்டவருடைய சித்தமா இருந்தா அதுக்கும் ரெடியா இருக்கணும். அதனால அது வரைக்கும் இயேசு உலகத்தை கலக்குகிறவராக இருந்தார், சீஷர்களும் அப்படி இருந்தார்கள். அது போல கர்த்தர் அவருடைய வல்லமை அதிகாரத்தை நமக்கு தரப்போகிறார். ஆகியால் வரப்போகிறதான யுத்தத்திற்காக கர்த்தர் நம்மை ஆவியில் ஆயத்தப்படுத்த வேண்டும், சுபாவத்தில் ஆயத்தப்படுத்த வேண்டும். ராங் ரியாக்ஷன் பண்ணி பிசாசின் பிள்ளைகளாக மாறக்கூடாது. இப்போ 200 பேர் மவுண்ட் சபையை தாக்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கட்டையோடு ஓடி வராங்க. நம்ம கூட இப்போதான் விறகு பின்னாடி அடுக்கி வச்சிருக்கேன், எல்லாம் ஆளு கொண்டு தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தூக்கிட்டு பின்னாடி போனால் என்ன ஆகும் தெரியுமா? அவன் பிசாசு, நம்மளும் பிசாசு, ரெண்டு பிசாசு தான் மோத ஆரம்பிச்சு. ஆண்டர் நம்ம மத்தியில் இருக்க மாட்டார். ஒருவேளை அவங்க மண்டையை உடச்சலாம், ரத்த சிந்தலாம் ஓடி போயிடலாம், ஆனால் நம்ம தோத்துட்டோம், தீமைக்கு அடிமைகளாக மாறிட்டோம். ஆண்டர் துக்கப்படுவார், அதனால நம்ம டிஸ்குவாலிஃபைட் ஆகிடும். இப்படி தான் நடந்துச்சு ஒரு சபையில். ஒரு சர்ச்சை வந்து வேற ஆட்கள் பிடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டு ஆந்திராவில் நம்ம சர்ச்சை. அப்போ ஒரு ஊழியக்கார், அவர் கராத்தை தெரியும், அவர் உள்ளே போனார், வேஸ்ட்டை தூக்கி கட்டிட்டு எல்லாரையும் பஞ்சு கொடுத்துட்டு எல்லாரையும் ஓடி போயிட்டாங்க. அப்போ அங்குள்ள சென்டர் பாஸ்டர், பாஸ்டர் டி தாமஸ் கிட்ட தான் சொன்னேன், பாஸ்டர் அந்த நம்ம சர்ச்சை பிடிச்சாங்க எத்தனை பேர், இந்த பிரதர் தான் போய் ரெண்டு குத்து குத்தி கராட்டை காத்திட்டு எல்லாம் விரட்டிட்டார் பாஸ்டர் அப்படியா. அப்போது அந்த பாஸ்டர் அந்த பிரதரை 1 ரேப்போஸ்ன் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டார் அவர். அந்த சென்டர் பாஸ்டர் ஹீரோ மாதிரி சொல்லிட்டார், இவர் தான் காப்பாத்தினார் பாஸ்டர் சொல்லி, பாஸ்டர் 1 ராபோஸ் எடுக்க வேண்டாம். அப்போ ஏன்னா அது நம்முடைய சட்டம் கிடையாது, அந்த மாதிரி யுத்தம் நம்முடையதல்ல. அதனால இந்த நாட்கள் கர்த்தர் நமக்கு சட்டத்தின்படி யுத்தம் செய்ய, நேசிக்க, அடிக்கிறவர்களை நேசிக்க. இயேசு அப்படி தான் குத்த குத்த வெறுக்கவில்லை, கொஞ்சம் கூட வெறுப்பு வரல இயேசுக்கு, எப்படி அது? ஆனால் அப்படி நாமும் மாறணும். கண்களை மூடுவோம். கொஞ்ச நேரம் நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவது நாம் ஜெபிக்க போகிறது நமக்காக. அந்த யுத்த நேரத்தில் நம் மெஜாரிட்டியாக இருக்கிறதுனால நம்ம ஆள் சேர்த்து அடிக்க போகக்கூடாது. எனக்கு போலீஸ் தெரியும், எனக்கு அது தெரியும், இது தெரியும்ல. சமீபத்தில் ஒரு சிஸ்டர் ஒரு சொப்பனம் பார்த்தாங்க, நம்ம மவுண்ட் விசுவாசிங்கள்லாம் பவனியாக சபைக்குள்ளே போகிறோம், எதிரில் ஒரு போலீஸ் கூட்டம் வருது, நம்ம அடிக்க வராங்க. ஆனால் அடிக்க வரும்போது அந்த போலீஸ் அடிக்கலை. ஏன் தெரியுமா? அந்த போலீஸ் தலைவன் சொல்கிறார், இவங்களை அடிக்கிறதுக்கு நம்ம இன்னும் ட்ரைனிங் வாங்கலை, நம்ம ட்ரைனிங் பத்தாது, நம்ம திருப்பி போன ட்ரைனிங் எடுத்துகிட்டு அடிப்போம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஆண்டர் ஓரளவுக்கு நமக்கு பலன் தந்திருக்கிற, அதனால ஓவர் கான்ஃபிடென்ஸ் வரக்கூடாது. இன்னும் நாம் தாழ்த்த வேண்டும், இன்னும் நாம் ஜெபிக்க வேண்டும், கர்த்தருடைய சுபாவத்தை தரித்து கொள்ள வேண்டும். ஆகையால் எப்படி அடிக்காமல் இருக்க, எப்படி அடி வாங்க, எப்படி அடி வாங்கும் போது வெறுக்காமல் இருக்க, சபிக்காமல் இருக்க, ஆசீர்வதிக்க கர்த்தர் நம்முடைய சுபாவத்தில் நம்ம எல்லாரையும் பலப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீர் பொறுப்பெடுக்க வேண்டும், எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவே, இந்த ராத்திரி நேரத்தில் அந்த யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே நாங்கள் ஜெபித்து ஆயத்தப்பட நாங்கள் எங்களை சமர்ப்பிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் தோற்று போகாதபடிக்கு இயேசுவே, மாம்சத்தின் ஆயுதங்களை எடுத்து மாம்சத்தின்படி யுத்தம் செய்து அடிமைகள் ஆகாதபடிக்கு நீ எங்களை பாதுகாக்க வேண்டும். அந்த யுத்தத்திற்கு ஏற்ற ஞானத்தை நீர் தர வேண்டும். ஆண்டவரே இயேசுவே, நீர் எங்களை பலப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, நன்றாய் சாகக்கூடியதான பலனை தார், உள்ளான பலனை தார், மனபலனை தார், பயப்படாமல் இருக்க கிருபையை தர வேண்டும். ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, மூத்திரம் தெய்வமே, ஸ்தோத்திரம் தெய்வமே, ஸ்தோத்திரம் இயேசுவே, சுத்திகரியும் ஆண்டவரே, கிருபையை தரவேன், கிருபையை தரவேன், கிருபையை தரவேன், கிருபை தரவேன். அப்பா, மனதை பலப்படுத்து, பயப்படாமல் இருக்க கிருபையை தரவேன். அங்குலா ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளவேன், நீரே பொறுப்படுத்திக் கொள்ளவேன், நீரே பொறுப்படுத்திக் கொள்ளவேன். தேங்க்யூ ஜீசஸ், ஸ்தோத்திரம். எங்களை நடத்தும், எங்களை நடத்தும், எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே, உள்ளான பலனை தரவேன். தேங்க்யூ ஜீசஸ், வி ப்ரேஸ், வி ப்ரேஸ்.
ஆண்டவரே நீர் சுத்திகரிக்கவே எங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் ஆண்டவரே மனதை நீர் ஆயத்தப்படுத்தும் மனதை பலப்படுத்த வேண்டும் ஆண்டவரே அப்பா ரத்தம் தெளியும் எல்லாருமே இந்த ரத்தத்தை தெளியும் ஆண்டவரே Thank you Lord we praise you கவனிங்கள் இப்படிப்பட்ட நேரத்தில் நம்மளை யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க நேற்று ஒரு விஷயத்தை நிமித்தம் நான் ஒரு வீடியோ பார்க்க வேண்டியதாக இருந்தது அந்த வீடியோவில் ஆர்எஸ்எஸ் ஆட்கள்லாம் ஒரு கிராமத்தில் இருக்க ஜனங்கள் ஒரு சர்ச்சை அடிக்க போகிறாங்க கட்டையோட கல்லோட எல்லாம் நிற்கிறாங்க போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க அவங்க வரும்போது கிட்ட வரும்போது போலீஸை மிரட்டுறாங்க போலீஸ் ஒன்றுமே பண்ணல அவங்கள தாண்டி போகிறாங்க போலீஸ் அப்படியே நிற்கிறான் தாண்டி போய் ஓடி அந்த சிலுவையை உடைக்கிறாங்க அந்த சர்ச்சை உடைக்கிறாங்க யாரும் ஒன்றும் பண்ணல இன்னொரு வீடியோவில் போலீஸ் சர்ச்சுக்குள்ளே போய் ஆள் அடிக்கிறாங்க யோசிச்சு பாரு இன்னொரு இடத்துல கர்நாடகாவில் ஒரு பாஸ்டர் மீட்டிங் நடத்தும்போது ஒரு ஆர்எஸ்எஸ் காரனோ யாரும் தெரியல இந்துக்காரன் கத்தியோடு போய் அந்த ஆள் தலையில் அடித்தார் போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா பாஸ்டர் அரெஸ்ட் பண்ணாங்க அவர் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார் கட்டு போட்ட பிறகு அவரை ஜெயிலில் ரெண்டு நாள் உட்கார வச்சுட்டு ஏன்னா இவர் மத கலவரத்தை உண்டு பண்ணாராம் யோசித்துப்பார் இதுதான் அந்நியாயத்தினுடைய உச்சக்கட்டம் இப்படி தான் நடக்க போகுது அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அவங்களை இவங்களை சபிச்சு பிரயோஜனம் இல்லை நம்முடைய உள்ளான மனுஷனை பலப்படுத்தி அடி வாங்க ஆயத்தமாக இருக்கும் இன்னொரு வீடியோவில் ஒரு 20 டெட் பாடியை காட்டினாங்க எல்லாம் அடி வாங்கினோம் தலையில் இந்த ரத்தம் அது ரோட்டில் எல்லாம் படுக்கிறோம் எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் தான் ரெண்டு பேரை அடிச்சு அடித்து தலையில் இருந்து ரத்தம் வருது அப்படியே படுத்துட்டாங்க அந்த காலை உடைக்கிறதுக்கு பெரிய கட்டெடுத்து திருப்பி திருப்பி காலில் தொடையில் அடிக்கிறாங்க என்ன நட எழும்பிடக்கூடாதுன்னு சொல்லி யோசிச்சு பாரு எல்லாம் எத்தனை பேர் வெடி பார்க்குறோம் யாருமே நின்று பண்ணாதுன்னு சொல்லலை அதில் கேமரா வர எடுக்கிறாங்க வீடியோ அடிக்கிறதுல யோசிச்சு பாரு இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்க போகுது அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம கத்திய தூக்கக்கூடாது தேவனை மாத்திரம் பற்றி கொள்ள இயேசுடைய அன்பினால் நிரம்பி இருக்க மற்றவர்களை சபிக்காமல் பிறரை நேசிக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் நான் உங்களை நேசிக்கிறேன் கர்த்தர் உங்களை நேசிக்கிறான் என்று சொல்லி ஜீவனை விட அந்த அளவுக்கு கிறிஸ்துவனுடைய அன்பின் நிறைவை தேவன் நமக்கு தர வேண்டும் அதற்காக நாம் ஜெபம் பண்ணுவோம் ஆண்டவரே நீர் பொறுப்பெடுக்க வேண்டும் நீர் கிருபை தர வேண்டும் ஆண்டவரே இயேசுவே இந்த காலத்துக்கு ஏற்ற சுபாவ வளர்ச்சியை நீர் தர வேண்டும் ஆண்டவரே அபிஷேகத்தை தர வேண்டும் தேவ அன்பை தர வேண்டும் ஆண்டவரே நேசிக்கக்கூடிய கிருபையை தரவேன் அப்பாஸ்வே ஞானத்தை தாரும் ஆண்டவரே நாங்கள் மோசப்போகாதபடிக்கு வஞ்சிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே ஞானமாய் இருக்க கிருபையை தரவேன் பரிசுத்தரே புது சுபாவத்தை தாரும் ஆண்டவரே புது சுபாவத்தை தாரும் நீர் நேசித்தது போல நாங்களும் நேசிக்க வேண்டும் ஆண்டவரே Thank you, Lord. Thank you, Jesus. Stotram Yesuve. Nirkirubai Taravain. Nire engalai aayathapaduthavain. Ungalude manadhil engalai aayathapaduthum. Sarira prakaram aayathapaduthum aandavare. Aathumavil aayathapaduthum aandavare. Theemaikku adimaigal aagathapadikku. Pisasukku adimaigal aagathapadikku. Aandavare engalai belapaduthum. Jabathil engalai belapaduthum. Subhavathil engalai belapaduthum. Yesuve. கர்த்தர் நமக்கு அவருடைய அன்பை தர வேண்டும் அதே நேரத்தில் நம் யாரும் பயப்படக்கூடாது அவங்க எப்படி வரட்டும் கத்தியோட வரட்டும் கண்ணோட வரட்டும் தைரியமா நின்று அவங்களை சந்திக்கணும் நிகைமையா கேட்கிறல்ல நான் வந்து ஓடி போடுறதுக்கா இருக்கிறேன் என்னை போன்ற ஒரு மனுஷன் ஓடி போக வேண்டுமா அது போலது சேலம் சென்ட்ரலில் ஒரு பாஸ்டர் இருந்தார் இறந்துட்டார் அவர் அவர் வந்து ஒரு நாள் நைட் ப்ரீசிங் முடிச்சுட்டு ஒரு புதிய ஆத்மா அவரை சந்திக்க வந்தான் ஐயா கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வாங்க ரெண்டு மூணு தெரு தள்ளி ஒருத்தர் ரொம்ப சிக்காக இருக்கிறார் அப்படின்னு இந்த பாஸ்டர் கிளம்பிட்டார் கிளம்பி ரெண்டு மூணு தெரு தாண்ட உடனே 30 பேர் அவரை சூழ்ந்துட்டாங்க சைக்கிள் செயின் கத்தி ராடு ஒருத்தர் கத்தி இங்கே வச்சிட்டார் அப்புறம் அந்த இருட்டில் ஒரு பேப்பர் கொடுத்தாங்க பேப்பர் அந்த பேப்பரில் இனிமேல் நாங்கள் ட்ரம் அடிக்க மாட்டோம் சத்தமாக ஆராதிக்க மாட்டோம் பிஏ சிஸ்டம் யூஸ் பண்ண மாட்டோம் இப்படிலாம் எத்தனையோ கண்டிஷன்ஸ் வெளியில் போய் துண்டு பிரதிகள் கொடுக்க மாட்டோம்
கண்டிப்பா சைன் போடுறியா சாகுறியா. 30 பேர் சொல்லிட்டாங்க எல்லாம் கத்தி சைக்கிள் செய்யணும். அந்த பாஸ்டர் என்ன தெரியும் பண்ணாரு, அந்த பேப்பரை தூக்கிட்டு பீஸ் பீஸாக கிழிச்சிட்டு அப்படியே ஆகாயத்தில் அப்படி வீசி எரிஞ்சிட்டு என் தலையை இப்படி வெட்டிட்டு என் தலை உங்கள் வீட்டில் இந்த திருஷ்டிக்காக வச்சிருங்க அப்படின்னார். பயப்படவே இல்லை அவர், தைரியமாக எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, யாருமே ஒன்றும் பண்ணல. அப்போ அது போல் நம்ம தைரியமாக இருக்கும், எதிர்த்து பேசவோ மாம்ச சக்தியோ ரவுடித்தனத்தை காட்டும்படி அல்ல, என் கிறிஸ்துவுக்குள் நான் தைரியமாக இருக்கிறேன். நீ கத்தியை தூக்கி வந்தாலும் அவருடைய அனுமதி இல்லாமல் என் தலையில் ஒரு முடியை நீ எடுக்க முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு தைரியத்தை தேவன் நமக்கு தர வேண்டும். விசுவாசத்தின் வீரராய் கர்த்தர் நம்மை மாற்ற வேண்டும். அதற்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 இயேசுவே ஸ்தோத்திரம் இயேசுவே ஜோதிர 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 ஸ்தோத்திரம் இயேசுவே ஸ்தோத்திரம் இயேசுவே ஸ்தோத்திரம் இயேசுவே ஸ்தோத்திரம் இயேசுவே ஸ்தோத்திரம் இயேசுவே அதாவது இவங்க அடிக்கிற விதத்தை பார்த்து ஒரு மனுஷனுடைய ஒரு அனுதாபம் கூட இல்லாமல் செத்தவங்களை கூட அடிச்சுட்டு இருக்காங்க, செத்துட்டாங்க, அதுக்கப்புறமா அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, தலை மேல ஏறுறாங்க. அவ்வளோ கோழைகள், கத்தி எடுத்து எதிர்க்கிறவனும் எதிர்க்க பலன் இல்லை. கத்தியை இறக்கிட்டு விட்டவன் திருந்தினவன் அவனை போய் அடிக்கிறாங்க, அவ்வளோதான் அவங்களுக்கு தைரியம். ஆனால் அப்படி தான் பண்ணுறாங்க, அதுதான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் மறுபக்கத்தில் அவங்களுக்குள்ள ஒரு பிசாசு இருக்கு, அவங்களை நடத்துகிற ஒரு பிசாசு இருக்கு. அந்த பிசாசு நம்ம விரட்டணும், நம்ம ஜெயிக்கணும். அதனால் இந்த தேசத்தின் வல்லமைகள் சத்தியத்துக்கு நம்ம படித்தோம் இல்லையா, அந்த சத்தியத்தை தரையில் போட்டது அப்படின்னு அந்த வல்லமையினுடைய பிடரியை நம்ம போய் பிடிச்சிடணும், கழுத்தை போய் பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டு அட்டாக் பண்ணால் ஜனங்களெல்லாம் அமைதியாயிடுவாங்க. இந்த ஜனங்களை தூண்டி விடுகிற அந்த பிசாசு தான், அவனை விடாத இவனை விடாத இந்த பெந்தை கொஞ்சம் ஜனங்களை போய் சாவடி. நம்முடைய கண்களை மூடுவோம் இப்பொழுது. நம்முடைய இந்த தேசத்தில், இது இயேசுடைய தேசம், கவிழ்ப்பேன் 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 என்று சொன்னவருடைய தேசம். அவர் தான் உரிமைக்காரர், அவர் தான் இந்த தேசத்தை ஆளுகை செய்ய வேண்டும். ஆகையால் சற்று தாமதமாக இருந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் இந்த தேசத்தை நம்முடைய கையில் தர வேண்டும். இந்த தேசத்திற்கு பின்னாடி சத்தியத்தை கீழ்ப்படுத்த முயற்சி செய்கிறதான அந்த வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்க வேண்டும். இந்தியாவை ஆளுகை செய்கிறதான தீய சக்திகள் நிர்மூலமாக்க வேண்டும். எப்படியும் நம்ம சாக போறோம், ஏன் அதனுடைய கழுத்தை வெட்டி நாம் சாகக்கூடாது? ஏன் கர்த்தருடைய ஆவியின் பட்டயத்தை உரைத்து அதனுடைய பிடரியை நாம் வெட்டி அதை ஆக்கிரமிக்குள்ளாக தீர்த்து நாம் சாகக்கூடாது? ஆக நாம் எழும்புவோமாக, பயப்பட வேண்டாம். நாம் சிறு கூட்டமாக இருந்தாலும் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர், அவர் நமக்கு ஆவியின் பட்டயத்தை தந்திருக்கிறார். ஆகையால் இந்த பாதாளத்தின் வல்லமைகளுக்கு விரோதமாக எழும்புவோமாக, கர்த்தருடைய வார்த்தைகளை உரைப்போமாக, கட்டுவோம், ஜெபம். எழுந்தருள் சத்திரத்தை சீரழிவு, இயேசுவேவில் எழுந்தருள்.
வாய திறந்து ஜெபிப்போம் மௌனமா இருக்க வேண்டாம் கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை தந்திருக்கிறார் இயேசுவின் நாமத்தில் உச்சரியுங்கள் ஆண்டவரே உண்மையாய் ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு அபிஷேகத்தை தர போகிறார் ஒருவரும் உங்களுக்கு முன்பாய் நிற்பதில்லை தேவரில் சகலமும் செய்ய வல்லவர் செய்ய தேவரில் சகலமும் செய்ய வல்லவர் செய்ய சர்வ வல்லமுள்ள தேவனுடைய வல்லமை தடை செய்ய முடியாது ஒருவரும் தடை செய்ய முடியாது
பெரிய காரியம் செய்யும் தேவனே மன்னா மேலையும் நீயும் நேசிப்பதேனையா பெரிய காரியம் செய்யும் தேவனே சாதாரண காரியங்கள் அல்ல பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார் உங்கள் மூலமாக ஜெயத்தமே ஜெயமே எப்போதும் எனக்கு ஜெயித்த இயேசு என்னுடைய பதினாலே ஜெயித்த இயேசு என்னுடைய பதினாலே பெரிய காரியம் செய்யும் தேவனே மன்னாமேலையும் நீ நேசிக்க தேவையா பெரிய காரியம் கிரமம் சமக்க தூர கலமானியா கிரா ஸ்வல ரிபோனா கலமானியா ஜெயத்தமே ஜெயமே எப்போதும் எனக்கு ஜெயத்தமே ஜெயமே எப்போதும் எனக்கு நம்மோடு ¡Gracias!
தேசத்தின் கணக்கின்படி நாம் மைனாரிட்டியாக இருக்கிறோம், சிறுபான்மையானவர்கள். ஆனால் பரலோகத்தின் கணக்கின்படி நாம் தான் மெஜாரிட்டியாக இருக்கிறோம். ஏனென்றால் நம்மோடு இருக்கிறவர்கள் அநேகர், கண்ணுக்கு தெரியாது, ஆனால் கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். அவர் ஒருவராய் இருந்தால் போதும், நாம் தான் மெஜாரிட்டியாக இருக்கிறோம். ரபவ் ஷபலா பத்ஸானா மர்கதீசா. ஆகையால் கர்த்தரில் மகிழ்ந்து கழிகூறு, கர்த்தரில் பலன் கொள்ளுங்கள், கர்த்தரில் நம்பிக்கையாக இருங்கள், கர்த்தர் மேல் விசுவாசமாக இருங்கள். பார்மா சன்வல பரா நிமா ரத்துனா யஸ்போனியா. பராபவ் ஷல்பா சந்தரபான மங்கதுரா ரத்துல பஸ்தனமா ஷபலபான அந்துரா. இப்பொழுதுதான் தேசத்தின் வல்லமைகள் நமக்கு விரோதமாக எழும்புகிறது. ஆனால் இப்பொழுதுதான் நாம் யார் என்று தேசம் அறிய போகிறது. அவர்கள் குங்ஃபு கற்றுக்கொள்ளலாம், நாம் தேவ பலத்தை அடைந்தவர்கள். நாம் சொல்ல கர்த்தருடைய வார்த்தைகளை உரைக்கும் பொழுது அங்கே சிருஷ்டிப்பின் வல்லமை உண்டு. கர்த்தருடைய நியாய தீர்ப்பை செலுத்தக்கூடிய அதிகாரம் உண்டு. அவருடைய பலத்த ஆயுதங்களை உடைக்கக்கூடிய அதிகாரம் நம்மிடத்தில் உண்டு.
Jesus, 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 Jesus. தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நம்ம எதிர்க்கிறவன் யார்? அந்த சிறிய இஸ்ரவேல் ஜனங்களை கொலை செய்ய, அவர்களுடைய தேச படத்திலிருந்து பிடுங்கி எடுக்க, மேப்பில் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்க எத்தனையோ ஜாதிகள், எத்தனையோ நூற்றாண்டுகள் முயற்சி செய்தது. இதுவரைக்கும் முடியவில்லை, இனிமேலும் முடியாது. அந்தி கிறிஸ்துவின் வல்லமை இஸ்ரவேல் ஜனங்களை முற்றிலுமாய் ஒழித்து போட வேண்டும் என்று நினைத்தாலும் ஆண்டவர் 144,000 பேரை முத்திரை செய்வன் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார். அது நடக்க போகிறது, அதை ஒருவரும் தடை செய்ய முடியாது. அதுபோல ஆண்டவர் நம்முடைய நெற்றியில் அடையாளம் போட்டிருக்கிறார். அவருடைய மனதில் அவருடைய பர்மிஷன் இல்லாமல் நம்முடைய தலையிலிருந்து ஒரு முடியும் விழாது. அப்படி ரத்தம் சிந்தப்பட்டால் அது கர்த்தருடைய அனுமதியோடு சிந்தப்பட்டிருக்கிறது. அது நமக்கு மகிமை, அது நமக்கு கிடைக்கிற கனம். எனக்காக ரத்தம் சிந்தினவருக்காக நான் ரத்தம் சிந்த கர்த்தர் சலாக்கியத்தை எனக்கு தந்திருக்கிறார். ஆமென். விசரம மக்கள ரம்பல போனியம் போரியா மெஸ்தோ ரம கலமானி அதுரா. Jesus, praise you, Jesus, praise you, Jesus. Peran kalabarati asabala bahankaraba. Devan nammathil asaivadikondirukkar. Devan nammathil pesikondirukkar. Parisuddhathin vairakyamulla Devan nammathil nadandukondirukkar. கர்த்தர் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? நமக்கு விரோதமாய் எழும்புகளுடைய தலைவர்களில் சிலருக்கு பிசாசு பிடிக்க போகிறது. அவர்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எந்த மந்திரவாதி கிட்ட போனாலும் அது போகாது. நம்மில் ஒருவர் போய் அந்த கட்டை அவிழ்த்தால் தான் முடியும். கர்த்தர் யார் என்று அவருடைய பராக்கிரமத்தை அவர் காட்டப் போகிறார். அதுதான் அவருடைய பராக்கிரமத்தின் நாள். அன்றைக்கு அவருடைய ஜனங்கள் பரிசுத்தத்தின் அலங்காரத்தோடு காணப்படுவார்கள். இஸ்ரவேலே, உன் கூடாரம் எவ்வளவு அழகா இருக்கிறது. Jesus, oh Rabba, Shabakati da kalabakana makatla. நம்முடைய கர்த்தர் பெரியவர். அவர் சிறிய காரியங்களை செய்ய மாட்டார், எப்பொழுதும் பெரிய காரியங்களை தான் செய்வார் அவர். ஆமென். நாம் அவருடைய ஜனங்கள். நம் மத்தியில் தான் அந்த பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். அந்த பெரிய காரியத்தை மவுண்ட் அல்ல, இந்தியாவே பார்க்க போகிறது. அப்பொழுது தானே பெரிய காரியம் அதில் பேப்பரில் வரும்படியாக அவர் செய்ய போகிறார்.
ஓரமா விஷமா நந்திரமா சகரமா நேற்று ஒரு ஒரு கிழவி ஒரிசா தேசத்தில் ஒரு கிழவி பைத்தியக்காரி ரோட்டில் அலைஞ்சிட்டு இருப்பாவோ ரோட்டு ஓரத்தில் தான் படுத்துட்டு இருப்போம் அப்படி எல்லாரும் பார்த்த கிழவி இப்போ ஒரு சபையை நடத்திட்டு இருக்கிறா நிறைய பேர் உட்காந்துட்டு இவ பாட்டு பாடுறான் டான்ஸ் ஆடுறான் அந்த பாட்டி அப்போது அமெரிக்காவில் இந்த சிபிஎன் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் போய் அவங்களுக்கு இன்டர்வியூ பண்ணாங்க எப்படிமா ஆச்சு உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ரோட் சைடில் உட்காந்து பைத்தியக்காரி இருந்தீங்க எப்படி இந்த மாற்றம் வந்தது யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களா இல்லை யாராவது மந்திரம் பண்ணாங்களா எப்படி அப்போ அவங்க சொன்னாங்க இயேசு என்னை சந்தித்தார் இயேசு என்னை மாற்றினார்னு சொன்னாங்க அது அமெரிக்காவில் ரிப்போர்ட்டில் அப்படியே சொல்லிட்டாங்க அவங்க சொன்ன வார்த்தை இயேசு என்னை சந்தித்து அப்போ யோசித்து பாருங்க அமெரிக்காவில் சிபிஎன் நியூஸில் வரக்கூடிய அளவில் ஒரிசாவில் ஒரு கிழவியுடைய ஜீவியத்தை கர்த்தர் மாற்றி அமெரிக்காவில் நியூஸ் வர வச்சார் அதுபோல தான் கர்த்தர் நம்முடைய மத்தியில் செய்ய போகிறார் ஆகையால் நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள் இப்படிப்பட்டதான மதமாற்ற தந்திரங்களினால கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை குறைய போகிறதில்லை அது 10 மடங்கு கூட போகிறது இன்னும் அதிக வேகமாக கர்த்தர் ஜனங்களை மாற்றப் போகிறார் ஏனென்றால் இந்த நேரத்தில் கர்த்தர் எழுந்தருளுவார் சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள் என்னை சேவிக்கிறவர்களுக்கும் என்னை சேவிக்காதவர்களுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கும் காலம் வந்திருக்கிறது நாம் தொழுது கொள்ளுகிற தேவன் மற்ற தேவர்களை போல ஒருவர் அல்ல அவர் தனித்துவம் வாய்ந்தவர் எல்லா நாமங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவர் Jesus. Thank you, Lord. Thank you, Jesus. நம் மத்தியில் இருக்கிறார் தேவன் இப்பொழுது மௌனமாக அவர் செயல்படுகிறார் ஆனால் யுத்தம் வரும் பொழுது நாம் அவர் யார் என்று உண்மையாகவே பார்க்க போகிறோம் அவர் நம்மை உயர்த்த போகிறார் அவருடைய நாமத்தை நம் மத்தியில் உயர்த்த போகிறார் சத்துருக்களும் அதை காண்பார்கள் அவருடைய கண்கள் கண்டு பிரமித்து பயந்து ஓடுவார்கள் அவர்கள் சிலர் நம்மோடு சேர்ந்து வருவார்கள் கர்த்தர் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக அவர் கிரியை செய்ய போகிறபடியால் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம் ஸ்தோத்ரா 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 ஸ்தோத்ரம் ஆண்டவரே ஸ்தோத்ரம் இயேசுவே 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 ஜீசஸ் அந்த ஒரிசாவில் நடந்ததான அந்த சாவு கட்டை வச்சு தலையில் அடித்து ரத்தத்தை சிந்த வச்சு எல்லாம் ரோட்டில் அப்படியே கிடக்கிறாங்க 20-30 பேர் அப்போது எல்லாம் செத்து கிடக்கிறாங்க இந்த தூசியில் டெட் பாடி தான் அதுக்கப்புறம் ஒரு வேன் வந்து அவங்க எல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க வாரிட்டு போடுறாங்க 5 பேர் 10 பேர் ஒரே வேனில் இங்கே அந்த காட்சி அகோரமான காட்சி ஐயோ இப்படி பண்ணுறாங்களே ஆனால் மேலே கேட்குற குரல் என்ன தெரியுமா Safe at last. பத்திரமாய் வந்து சேர்ந்து விட்டார்கள் இயேசுவை அவர்கள் மறுதளிக்கவில்லை அவர்கள் உயிரை உயிருக்காக இயேசுவை விற்று போடவில்லை சத்தியத்தை அணைத்து இயேசுவை அணைத்து ஜீவனை விட்டார்கள் இப்பொழுது அவர்கள் மரிக்காமல் என்றென்றைக்கும் பிழைக்கும்படியா நித்திய ஜீவனுக்குள் பிரவேசித்திருக்கிறார்கள் அதே போல கர்த்தர் நமக்கும் ஒரு வீர மரணத்தை அடைய மகிமையான உயிர்த்தெழுதலை அடைய அந்த இரத்த சாட்சியின் சிந்தையை தேவன் நமக்கும் தர வேண்டும் அதற்காக ஸ்தோத்திரிப்போம் ஸ்தோத்ரா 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 ஆண்டவரே தீரா பௌஷபோலிய பேரிய சம்பலபனா கதுனா ஸ்தோத்ரா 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 தேங்க் யூ ஜீசஸ் பிரேஸ் ஸ்தோத்ரம் இயேசுவே ஸ்தோத்ரம் இயேசுவே ஸ்தோத்ரம் இயேசுவே ஸ்தோத்ரம் இயேசுவே இந்தியாவில் மாத்திரமல்ல முழு உலகத்தில் இந்த வல்லமைகள் வரப்போகுது
இந்துக்கள் வல்லமில்லை, இதை விட பயங்கரமானவள். முழு உலகத்தை பிடித்து பலவந்தப்படுத்தி, ஒன்று அந்திகிறிஸ்தின் முத்திரையிடு, இல்லைனா உன் கழுத்தை வெட்டி விடுவேன். ரெண்டில் ஒன்று, ரெண்டு ஆப்ஷன் தான். முழு உலகத்தை இவங்க பிடிக்க போறாங்க. என்ன பிடிக்கட்டும், என்ன எழும்பட்டும், கட்டை வச்சு அடிக்கட்டும், கன் வச்சு அடிக்கட்டும், முத்திரை போடட்டும், கர்த்தருடையவர்களை தொட முடியாது. அப்படி தொட்டால் சரீரத்தை மாத்திரம் தான் தொட முடியும், ஆத்மாவை தொட முடியாது. அப்படி சரீரத்தை தொட்டா கூட அது இங்கே விழுந்தாலும் ஒரு நாள் அது உயிரோடு திருப்பி எழும்ப போகுது. அப்போ என்ன நஷ்டம், அந்த சிந்தப்பட்ட ரத்தம் கூட அது நஷ்டமாக மாறாது. உயிர் தெழுதின் மகிமை உள்ள சரீரம் எழும்ப போகுது. அப்போ என்ன அடி வாங்கினா, என்ன செத்து போனால், என்ன கொஞ்ச நாள் திருப்பி எழும்ப போகிறோம். நம்ம யாரும் எந்த விதத்தில் குறைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்திற்குள் தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். இப்போ இந்த மேப்பை பாத்தீங்கன்னா, உலகம் எவ்வளவு பெருசா இருக்கு, எல்லா இடத்துலயும் ஜனங்கள் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் ஜனங்கள் இருக்கு. அப்போ அந்தி கிறிஸ்து என்ன பண்ண போறா, எங்கேருந்து எழும்ப போற, இந்த ஐரோப்பா கண்டத்துல எழும்ப போறோம், இங்கேருந்து எங்கேயும் எழும்பி கடைசியாக 3.5 வருஷம் இங்கேருந்து ஆட்சி செய்து, அது ஜெர்மனியா இருக்கலாம், அங்கேருந்து ஆட்சி செய்து கடைசியாக இஸ்ரேல் தேசத்துக்கு வருவோம். இஸ்ரேல் தேசத்துக்கு இப்படி வந்து இங்கே வந்துடுவோம். எருசலேம்ல தேவாலயம் கட்டப்படுகிற அந்த இடத்துல ஆலயத்துக்குள்ள போய், மகாபரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போய், கேருபீகளுக்கு இடையில உட்கார்ந்து நான் தான் தேவன் உயர்த்து. அந்த 3.5 வருஷம் இங்கேருந்து அளவு முழு உலகம் நம்முடைய கண்ட்ரோல். அந்த 3.5 வருடம் முடியும் போது வானத்திலிருந்து இயேசு இறங்கி வருவார், அவருடைய சேனையோடு கூட. அவருக்கு பின்னாடி நாமெல்லாம் இருக்க போகிறோம். அப்படியே இறங்கி வந்து, அப்படி வந்த உடனே அந்தி கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசி, உயிரோடு அக்னி கடலுக்குள் தள்ளப்படுவாங்க, சேனை எல்லாம் சிதறுண்டு போகும், எல்லாம் ரத்த வெள்ளமாக இருக்கும். அப்போது கிறிஸ்தவர்களை அடித்தவர்கள், கொலை செய்தவர்கள் எல்லாம் ரத்தமாக, டெட் பாடியாக மாறும். அப்போது அதோடு கூட இயேசு வந்து இங்கே இறங்கி முழு பூமியில் நாம் கூட வந்தவங்க எல்லாம் ஸ்ப்ரெட்டாக போகிறோம். உங்களுக்கு எந்த தேசம் கிடைக்க போதுன்னு தெரியல, ஒருவேளை இந்தியா கூட கிடைக்கலாம், தமிழ்நாடு கிடைக்கலாம், நாம் எல்லாம் ஆளுகை செய்ய போகிறோம். அப்போது இதுதான் நம்முடைய நம்பிக்கை. 1000 வருடம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் எழும முடியாது. ரீஎலெக்ஷன் கிடையாது, அதாவது நோ கான்ஃபிடென்ஸ் ஓட்டு கிடையாது, 5 வருஷத்துக்கு அப்புறம் இலெக்ஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது. 1000 வருஷம் அன்பேரலல்டு. இப்போது நம்ம போட்டி போடுறதுக்கு ஆள் இருக்காது. அதனால் தேவன் நம்மை அதற்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகையால் இந்த உலகத்தில் நம்ம இந்த பைபிள் ஸ்டடியில் படிக்கிறோம், இந்த கல், இந்த சிலை உலகம், சிலை ராஜ்யம், அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. அது ஒழிந்து போக போகிறது, அது பயங்கரமாக இருக்குது, பிரகாசமாக இருக்குது. ஆனால் நமக்கும் அதுக்கு, நாம் கல் ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள், சீக்கிரமாக இந்த உலகத்தை ஆளுகை செய்ய போகிறோம். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் ஆப்பிரிக்கா தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆப்பிரிக்கா கண்டம், இதுல நிறைய தேசங்கள் இருக்கு. அதுல ஒரு தேசம் தான் நமக்கு தெரிஞ்சது, எகிப்து. எகிப்து, லிபியா, இதெல்லாம் எத்தியோப்பியா, இதெல்லாம் ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள தேசங்கள். இந்த தேசங்களில் கொஞ்சம் கிறிஸ்தவ தேசங்கள் இருக்குது, நைஜீரியா, இதெல்லாம் நிறைய கிறிஸ்தவர்கள் உள்ள தேசம். ஆனால் அநேக தேசங்கள் முஸ்லீம் தேசங்கள் தான், அது முஸ்லிம்ஸ் பிடிச்சிரு. அதனால் கர்த்தர் இதை அவருக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அந்தி கிறிஸ்தனுடைய ஆட்சிக்கு முன்பாக நிறைய எளிமையான தேசம், நிறைய பில்லி சூனியம் இருக்குது, பயங்கரமான பில்லி சூனியம்லாம் ஆப்பிரிக்காவில் தான் இருக்குது. அப்போது அந்த காடுகளில் பயங்கரமான தீய சக்திகள்லாம் இருக்கு. அப்படிப்பட்டதான மோசமான ஒரு இடத்துல கர்த்தர் அவருடைய ரட்சிப்பின் வேலையை செய்து கொண்டு, நைஜீரியாவிலாம் பெரிய பெரிய சபைகள் இருக்கு, ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூடுறாங்க, பெரிய பெரிய பிசாசு தேசத்தை ஆளுகை செய்கிற வல்லமைகள் எல்லாம் விரட்டுறாங்க. அப்படிப்பட்ட அதிசயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. நைஜீரியாவில் மாத்திரமல்ல, முழு ஆப்பிரிக்கா கண்டத்திலும் இப்படிப்பட்டதான அதிசயமான காரியங்கள் நடக்க வேண்டும். நம்முடைய சபை பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா தேசத்தில் கென்யாவில் இருக்கு, அப்புறம் சியரா லியோனில் இருக்கு, இங்கே அப்புறம் ஜாம்பியாவில் இருக்கு, அதுக்கப்புறம் டான்சானியாவில் இருக்கு. இப்படி
இத்தனை பெரிய கண்டத்துல 4, 5, 6, 7 சபைகள் தான் இருக்கு. இப்போ ஆண்டவர் அவருடைய மகிமையின் சுவிசேஷம் எல்லா இடத்திலும் பரவும்படியாக கர்த்தருக்கே செய்ய வேண்டும். இந்த இடம் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து ஒரு ஜனக்கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதி, அதுக்காக அந்த தேசங்களுடைய பெயர்கள் சில பெயர்களை சொல்லி நாம் ஒவ்வொரு நாட்டுக்காக ஒரு 20 ஸ்தோத்திரம் பண்ண போகும், 30 ஸ்தோத்திரம் பண்ண போகும், சரியா? அல்ஜீரியாவில் கர்த்தர் அவருடைய ரட்சிப்பின் வேலையை செய்ய வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். லிபியாவில் கர்த்தர் அவருடைய ரட்சிப்பின் வேலையை செய்ய வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ராம் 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 சோத்ராம் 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 சோத்ராம். எகிப்தின் ரட்சிப்புக்காக ஸ்தோத்திரிப்போம். சோத்ராம் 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 சோத்ரா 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 சோத்ராம் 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 சோத்ராம். மௌரிட்டானியாவின் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்ரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். மாலி என்கிறதான நாட்டின் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்ரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். நைஜர் என்கிற நாட்டின் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்ரிப்போம். சோத்ரா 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 சோத்ரா. காட் என்கிற நாட்டின் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்ரிப்போம். சோத்ரா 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 சோத்ரா. நம்ம இப்படி நினைக்கலாம், என் வீட்டிலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதை விட்டுட்டு போன பேர் தெரியாத ஊருக்கெல்லாம் போய் சோத்திரம் பண்ணிட்டு இருக்கணுமா? கிறிஸ்தவ வாழ்க்கையில ரகசியமே அங்கதான் இருக்கு. இந்த வாயில நுழையாத பார்க்காத அறியாத ஊர் பேரை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜனங்களுடைய ரட்சிப்பை, நான் ரட்சிப்புக்காக ஸ்தோத்திரம் பண்ணும்போது மற்றவர்களுக்காக கரிசனையா இருக்கிறோம். அப்பொழுது முழு உலகத்தின் தேவன் நம்முடைய காரியங்களை அவரே ஜெபிக்காமலே அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்த போது கர்த்தர் அவருடைய சிறையிருப்பை மாற்றினார். ஆக நல்ல உண்மையாக பாரத்தோடு இப்படி பார்க்காத மக்களுடைய ரட்சிப்புக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆகையால் இந்த ரகசியத்தை கற்றுக்கொள்ள முடியாத கர்த்தர் நம்முடைய உள்ளங்களை விசாலமாக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். சூடான் என்கிற நாட்டின் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்திரிப்போம். சோத்ரா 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 சோத்ரா. எத்தியோப்பியாவின் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்திரிப்போம். சோத்ரா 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 சோத்ரா. கென்யாவினுடைய முன்னேறுதல், கென்யாவுடைய ரட்சிப்பு என்று நாம் சொல்ல அவசியம் இல்லை என்றால், கென்யா ஒரு பெந்தேகோஸ்தே நாடு, நிறைய பெண்டிகாஸ்டல் சர்ச்சஸ் இருக்கு. ஆனால் கென்யாவின் ரட்சிப்பு என்று சொல்லாமல் கென்யா ஆவிக்குரிய ஜீவத்தில் வளர வேண்டும், ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாரும் மகிமையின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு இயேசுடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ரா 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 ஜோத்ரா. யுகாண்டாவின் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்ரிப்போம்.
Jotra, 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 சோமாலியாவின் ரட்சிப்புக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ர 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 இனிமே இனி ஒரு 20-30 நாடுகள் இருக்கு ஆப்பிரிக்கா கண்டத்திலே. அதில் பேர் சொல்ல இப்போ ஸ்தோத்திரம் பண்ண நேரம் இல்லை. இந்த சோமாலிய நாட்டுக்காக மாத்திரம் மறுபடியும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அதெல்லாம் அந்த ஊரெலாம் பஞ்சத்தில் அடிபட்ட நாடு. அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது கூட ஆள் இல்லை. 80% குழந்தைங்க 2 வயசுக்குள்ளே செத்துடுறாங்க. யோசித்துப்பார், 80%. 20% பேர் தான் உயிரோடு பிழைக்கிறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா பஞ்சத்தில் வயிறு பெருசாக இருக்கும், எலும்பும் தோலுமாக இருக்கும், தலை வீங்கி இருக்கும், அவங்களுடைய உருவமே வித்தியாசமாக இருக்கும் பஞ்சத்தில். அப்படி இருந்தாலும் அவங்க நிறைய பேர் முஸ்லீம்ஸ் தான். இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்னு அந்த மனசு அவங்களுக்கு வரலை. இப்படியே வாழ்க்கையில் துக்கப்பட்டு அழுதுட்டு நம்ம இங்கே ஒரு 20 ஸ்தோத்திரம் பண்ணால் யாரோ போய் அவங்களுக்கு போய் சத்தியம் சொல்லுவாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தாம்பரத்தில் இங்கே முழுவீர ஜபம் நடக்கும், தாம்பரத்தில் நடந்தது. அங்கே ஒரு புருஷன் மனைவி வந்து சாட்சி சொன்னாங்க, நாங்கள் சோமாலியாவுக்கு போகிறோம், எங்களுக்கு முன்னாடி போனவங்கெல்லாம் செத்துட்டாங்க, கொலை செஞ்சிட்டாங்க, எங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எங்களுக்காக ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ அது போல் சிலர் இருக்கிறார், பாரத்தோடு ரிஸ்க் எடுத்து அங்கே போய் சுவிசேஷம் சொல்லுகிறார்கள். இன்னும் அநேகரை கர்த்தர் அனுப்பி அநேகர் அங்கே ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திர ஜோத்ர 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 ஜோத்ர. கென்யா ஒரு பெந்தேகோஸ்தே நாடாக இருக்கிறது போல இந்தியாவும் ஒரு பெந்தேகோஸ்தே நாடாக மாற வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ர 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 ஸ்தோத்ரம் யேசுவே. நம்முடைய முன்னாள் தலைமை பாஸ்டர் பாஸ்டர் விஜி சாமுவேல் அவர்கள், அவர் ஏறக்குறைய 90 வயசு வரைக்கும் இருந்தார். அப்போ தான் இறந்தார், 86-90 வயசு. அப்போ அவரை பற்றி சாட்சி சொன்னாங்க, என்ன தெரியுமா, அவர் இருந்த காலத்தை பட்டினி, சபையில் விசுவாச ஜீவியம், வருமானம் இல்லை, அந்த நிறைய வாரக்கணக்காக சாப்பாடு இருக்காது. அப்படிப்பட்ட டைமில் அவர் நடந்து விசிட்டிங் போகும்போது மயங்கி விழுந்துருவார் நிறைய இடத்துல மயங்கி. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கெல்லாம் அவர் மயங்கி விழுந்தாரோ அங்கெல்லாம் இன்றைக்கி சபை இருக்கும். அப்போது அது போல் ஆண்டவர் எங்கெல்லாம் இப்பொழுது அண்மையில் இரத்த சாட்சிகள், இயேசு நாமம் நிமித்தம் ஜனங்கள் கொலை செய்யப்பட்டார்களோ அங்கெல்லாம் அநேக கிறிஸ்தவர்கள் விரும்ப எழும்ப வேண்டும். ஏனென்றால் பைபிள் சொல்லுகிறது, ஒரு கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்ததே ஆகல் அது மிகுந்த கனியை கொடுக்க வேண்டும், கொடுக்கும். அந்த சத்தியத்தின்படி, அந்த வார்த்தையின்படி இயேசுக்கு பின்னாடி வந்ததான இயேசுக்காக ரத்தம் சிந்தின அந்த கோதுமை மணிகளின் விளைவாக எங்கெல்லாம் இயேசுக்காக அநேகர் மரிக்கிறார்களோ அங்கே அநேக கிறிஸ்தவர்கள் எழும்ப வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ர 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 தீரா மௌஷமன மகர கதுரபா சிவில மகர பகலதுரா ஜோத்ர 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 யேசுவே பிரைஸ் வி பிரைஸ் ஸ்தோத்ரம் யேசுவே ஸ்தோத்ரம் யேசுவே ஸ்தோத்ரம் ஜீசஸ் ஜீசஸ் Thank you, Lord. ஏசாயா, ஏசாயா 43:4 வாசி. நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். உனக்காக மனுஷர்களை உன் ஜீவனோடு கூட மனுஷரை சொல்ல, உனக்கு பதிலா அப்படின்னு என்ன அர்த்தம், உனக்கு பதிலா உன் ஜீவனை கீடு அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன அர்த்தம்,
உனக்கு பதிலா, உனக்கு பதிலா ஜனங்களை தருவேன், உன்னை சாவடிச்சுட்டு ஜனங்களை தருவேன். அதான் அது அர்த்தம். அந்த வார்த்தைக்கு முந்தின வார்த்தை வாசிங்க, நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும். அது இல்ல, அந்த அந்த வார்த்தைக்கு முந்தின அதே வசனத்துல, நானும் உன்னை சிநேகித்தேன், நானும் உன்னை சிநேகித்தேன் ஆகையால் உன்னை சாவடிப்பேன். அப்படிதான் அந்த வசனம். உன் ஜீவனைக்கீடாக நான் மனுஷர்களை கொடுப்பேன். ஆனால் அந்த அது மகிமையான சாவு. அந்த சாவுக்கு பரலோகத்தில் ப்ரமோஷன் இருக்கு. நம்ம ரொம்ப டீசெண்டாக சாகணும். அப்போ ஒருத்தர் கேட்டார் போன வாரம், சிலர் சொல்கிறாங்க அந்த முடிவு மகிமையாக இருந்த எல்லா பரிசுத்தவான்களெலாம் சுற்றி இருந்தாங்க, சென்ட்ரல் பாஸ்டர் வந்தார், சீஃப் பாஸ்டர் வந்தார், அப்போ அது மகிமையான சாவுன்னு சொல்கிறாங்க. அப்போ இயேசுக்கா காட்டில் ரத்த சாட்சியம் மறிக்கிறாங்க, அவங்க சாவு சென்ட்ரல் பாஸ்டர் சீஃப் பாஸ்டர் வரமாட்டாங்களா, அது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இது மகிமை, அது அதை விட மகிமை. ஏன்னா அதில் அதில் யாருமே இல்லை, அடக்கம் பண்ணுறதுக்குள்ள பாடி கூட கண்டுபிடிக்காமல் இருக்கலாம், அந்த சிங்கம் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனால் உயிர் தெழுதலில் அது மகிமையாக எழும்பும், பரலோகத்தில் பெரிய ஸ்தானம் கிடைக்கும். அதனால் கர்த்தருடைய பார்வையில் அருமையான அந்த நமக்காக நியமிக்கப்பட்டதான அந்த மரணத்தை நன்றாய் சந்திக்க, ஜான் வெஸ்லி சொன்னார், அவர் பீப்புள் டை வெல் அப்படின்னு, நம்முடைய ஜனங்கள் நல்லா சாகுறாங்க அப்படின்னு, அந்த பேர் நமக்கு உண்டாக வேண்டும். அந்த அந்த வீர மரணத்தை ஏற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மை பலப்படுத்த வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 தீராம் பௌஷ்பல பக்கரக்கனம் கதுதா இயேசுவே. கடந்த வாரத்தில் ஆவியானவர் பேசினது போல, ஞாயிற்றுக்கிழமை பேசினது போல, உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஒரு மக்பேலா என்கிறதான ஒரு கல்லறை தோட்டத்தை, ஒரு உயிர்த்தெழுதலை வைத்திருக்கிறார். அதற்கு குறைவான உயிர்த்தெழுதல் யாருக்கும் கிடைக்கக்கூடாது. அதற்காக நாம் வரவில்லை. அந்த மனவாட்டியினுடைய உயிர்த்தெழுதல், மகிமையான உயிர்த்தெழுதல், அதை அடையும்படியாக கர்த்தனை கொண்டு வந்திருக்கிறார். அதற்கேற்ற ஒரு கிரயம் உண்டு. காசு கொடுத்து வாங்க வேண்டும், சத்தியத்தை விற்கக்கூடாது, அதை வாங்க வேண்டும், அது இலவசம் அல்ல. ஆக நாம் நம்முடைய பகுதியில் நாம் காசு அல்ல, சிலவற்றை நஷ்டப்படுத்த வேண்டும், சிலவற்றை நாமே பிரதிஷ்டை பண்ண வேண்டும், சில கண்ணீர்களை அனுமதிக்க வேண்டும், சில வேதனைகளை அனுமதிக்க வேண்டும். எப்படியோ போய் அந்த உயிர்த்தெழுதலை அடையும்படியாக, இந்த வேதனை அதை குறைக்காதபடிக்கு அந்த உயிர்த்தெழுதலை பற்றி ஒரு தரிசனத்தை தேவன் நமக்கு தர வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 தீடா பக்கர மங்கல பார பத்துடா கலமானியா இயேசுவே. ஸ்தோத்திரம் இயேசுவே. ஜோத்ர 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 ஸ்தோத்திரம் இயேசுவே. ஸ்தோத்திரம் இயேசுவே. கர்த்தர் நம்முடைய காலை ஆராதனையை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த காலை ஆராதனையில் ஆவியானவர் அசைவாடுவதை நாம் எல்லாரும் காண வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அவர் பொறுப்படுத்து, அவர் கண்ட்ரோல் பண்ணி, அவருடைய நாமத்தை உயர்த்தி, அவர் கட்டுகளை உடைத்து, அவர் பாவிகளை ரட்சித்து, உண்மையான மாற்றங்கள் நம்முடைய ஜீவிதத்தில் நாம் காண வேண்டும். அது வெறும் சத்தமாக இருக்கக்கூடாது. உதாரணமாக 1 சாமுவேல் 4 அதிகாரத்தில் அங்கே ஒரு வெறும் சத்தத்தை பார்க்குறோம். வெறும் சத்தம், ஜெயமே கிடையாது. 4 மதிகாரம் 5 ஆரம்பமாக கேட்டுடுச்சு என்ன என்னாச்சு. அப்போ அவங்களுடைய தேவன் அவங்களுடைய பாளையத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. காட் இஸ் கமிங் டு தி கேம்ப். எங்களுக்கு ஐயோ. அதுக்கப்புறம் 9 வசனம் பெலிஸ்தரே திடங்கொண்டு புருஷரை போல நடந்து கொள்ளுங்கள், எபிரேயர் உங்களுக்கு அடிமைகளா இருந்தது போல நீங்களும் அவர்களுக்கு அடிமைகள் ஆகாதபடிக்கு புருஷரா இருந்து யுத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். அடுத்த வசனம், அப்பொழுது பெலிஸ்தர் யுத்தம் பண்ணினார்கள், இஸ்ரவேலர் முறிந்து அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடி போனார்கள். இதுதான் சத்தம், பயங்கர சத்தம். ஆனால் பெலிஸ்தர் வேற வழி இல்லை, சண்டை போடுவோம், எழும்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட போயிட்டாங்க. எல்லாம் கூடாரத்துக்குள்ளே ஓடி போயிட்டாங்க.
அப்போ இது போல நம்முடைய பெந்தேகோஸ்தே சத்தம், அந்நிய பாஷையின் சத்தம், ஆவியின் சத்தம், அது வெறும் சத்தமாக திங்கட்கிழமையை தோல்வியாய் மாறக்கூடிய சத்தமாய் மாறக்கூடாது. இது ஜெயத்தின் சத்தமாய் மாற வேண்டும். இது உடன்படிக்கை பெட்டி நம்மத்தில் உலவுகிறதான சத்தமாய் மாற வேண்டும். இந்த சத்தம் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய சபைக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு, விசுவாசிகளுக்கு ஜெயமாய் மாற வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய விசுவாசிகள் நிறைய பேர் அவிசுவாசத்தினால கட்டப்பட்டிருப்பாங்க, உலக சிந்தையினால கட்டப்பட்டிருப்பாங்க, வியாதினால கட்டப்பட்டிருப்பாங்க, சில வாலிபர்கள் தவறான உறவுகளில் சிக்கி இருப்பாங்க, சினிமாவில் கட்டப்பட்டிருப்பாங்க, இப்படிப்பட்டதான ரகசிய பாவங்களில் கட்டப்பட்டு எல்லா கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைய வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு. அப்படிப்பட்ட கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும். அதனால ஒரு 100 ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தருடைய ஆவியானவர் ஆசீர்வாடும் போது இந்த கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் அபிஷேகத்தினால் நுகம் முறிக்கப்படும். இப்படிப்பட்டதான வார்த்தைகள் நம்முடைய மத்தியில் நிறைவேற வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 சோத்ரா, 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 Thank you Lord, we praise you. நம்முடைய சபையை விட்டு போயிருக்கிறதான எத்தனையோ பின்மாற்றக்காரர்களை கர்த்தரே அந்தந்த இடத்தில் சந்தித்து கொண்டு வர வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். சோத்ரா, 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 திடா பௌஷ்ய பக்தி லங்கர பக்த நாயசுமனா, இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் அந்த வேலை கட்டி போட்டிருக்கிற வல்லமைகளை கட்டி போடுகிறோம். ஆண்டவரே கொண்டு வா, இயேசுவின் நாமத்தில் அழைக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் இயேசுவே, Thank you Lord, we thank you Lord, we thank you Jesus, we praise you. திருச்சூர் தூத்துக்குடி சென்டர்ஸில் கன்வென்ஷன் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்று கடைசி நாள் கன்வென்ஷன். கர்த்தர் அந்த 2 கூட்டங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். நடத்துப்புக்காரரை கர்த்தர் பலப்படுத்த வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். சோத்ரா, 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 ஸ்தோத்ரம் இயேசுவே, ஸ்தோத்ரம் இயேசுவே, ஸ்தோத்ரம் இயேசுவே, ஸ்தோத்ரம் இயேசுவே, ஸ்தோத்ரம் இயேசுவே, ஸ்தோத்ரம் இயேசுவே, சோத்ரா, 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 சோத்ரம், Thank you Lord, thank you Jesus, praise, we praise, praise, we praise you. முழு, அதாவது இந்த ஸ்தோத்திரம்லாம் நம்ம ஜீவனை ஊற்றணும். காரணம் என்னென்னா, நம்ம அது ஜீவனை ஊற்றாமல் நம்ம ரொம்ப ஜாலியாக, ரொம்ப டீசெண்டாக அப்படி அமைதி அப்படி இருக்கிறதுனால அந்த ஜீவன் வேற எங்கேயோ பாவத்துக்கு ஊற்றிடுவோம். தேவனுக்காக ஊற்ற வேண்டிய நேரத்தில் நல்லா ஊற்றணும். அப்போது அந்த பாவம் நம்ம கிட்ட வராது. அதனால் முழு உலகத்தில் இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களுக்காக ஜெபிப்போம். ஊழியக்காரர்கள் தூரமான இடங்களில், எளிமையான இடங்களில், வசதி இல்லாத இடங்களில், சத்துருக்கள் நிரம்பிய இடங்களில், பிசாசுகள் உள்ளதான இடங்களில் எத்தனையோ பேர் ஊழியம் செய்துக்கிறனால வியாதிப்படுறாங்க. எத்தனையோ போராட்டங்கள் உண்டு. போன வாரம் ஒரு சிஸ்டர் ஹீட்டர் போட்டாங்க தண்ணிக்குள்ளே, தெரியாமல் சாரிப்பட்டு தீ பிடிச்சிச்சு. அவங்களுக்கே தெரியல. கோஹிமாவில் தீ, நம்ம பர்லின் பிரைஸ் அவங்கெல்லாம், தாம்பரம் விசுவாசி, வேலூர் விசுவாசி அவங்களுடைய அக்கா, தீ பிடிச்சி அவங்க அணைக்கிறதுக்குள்ளே கழுத்தில் வயிற்றுல எல்லாம் பேர்ன் ஆகிடுச்சு. அப்போது இப்படியெல்லாம் இதெல்லாம் ஒரு போராட்டம் பிரியமானவர்கள். கர்த்தர்
எல்லா ஊழியக்காரர்களை பாதுகாக்க வேண்டும். அந்த ஊழியத்திற்கு ஜெயத்தை கர்த்தர் தர வேண்டும். இப்படி பொறுப்போடு நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தா கர்த்தர் நம்ம ஜெபிக்காமல நமக்காக ஜெபிக்க ஆட்களை கர்த்தர் எழுப்புவார். ஆனால் மற்றவர்களை பற்றிய கரிசனையோடு நாம் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். முழு உலகத்தில் இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களை கர்த்தர் பொறுப்பெடுக்க, அவங்க யாருமே தப்பு பண்ணணும்னு ஊழியத்துக்கு வரல, ஆனால் தனிமையாக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பிசாசு, பாவம், மாம்சம், உலகம், பெருமை இவர்களை தொடாதபடிக்கு, தூக்கம் தொடாதபடிக்கு கர்த்தர் அவர்களை பரிசுத்தத்தில், தாழ்மையில், தேவ அன்பில் நிலைத்திருக்க முடியாத அவருடைய போராட்டங்களில் கர்த்தர் ஜெயத்தை தர வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். சோத்ரம் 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 ஜோத்ரா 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 ஜோத்ரா. முழு காலை ஆராதனையை கர்த்தர் பொறுப்படுத்த ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கர்த்தருடைய நடத்திப்பு காணப்பட வேண்டும். கர்த்தர் அவருடைய சிங்காசனத்திலிருந்து அவருடைய செய்தியை நமக்கு தர வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஜோத்ரா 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 ஜோத்ரா. இரவில் தொடர்ந்து ஜெபிக்க போகிறவர்களுக்கு கர்த்தர் விழிப்பை தர வேண்டும், கிருபை தர வேண்டும். ஜெபிக்கும் பொழுதே கர்த்தர் வெளிப்பாடுகள், தீர்க்க தரிசனங்கள், வரங்கள், தரிசனங்களை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் சபையை உயிர்ப்பிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ரா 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 ஜோத்ரா. காலையில் செய்கிற எல்லா காம்பவுண்ட் கிளீன் பண்ணுற வேலை, கிச்சன் வேலை, மைக் செட் பண்ணுற வேலை, பாய் விரிக்கிற வேலை, ரூம்ஸ் டாய்லெட்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணுற வேலை, எல்லா வேலை செய்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும், அபிஷேகம் பண்ண வேண்டும், சுத்திகரிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ரா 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 ஜோத்ரா. பிற்பகலில் சாயங்காலம் நடக்க போகிறதான யாபே சண்டே ஸ்கூல் ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ரா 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 ஜோத்ரா. கர்த்தர் நம்முடைய ஜபங்களையும் ஸ்தோத்திரங்களையும் அங்கீகரித்தார். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ரா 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 ஜோத்ரா. எல்லா துதிகன மகிமை கர்த்தருக்கே செலுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஜோத்ரா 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 ஜோத்ரா. ஆண்டவரே அதிகமாக இருக்கு அப்படின்னா திங்க நாட்கள் ஆண்டவரே முன்பாக நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான்னு சொன்னது போல
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகையிலே நீதிமான்களாக நாங்கள் ஜீவித்து உள்ள வருகையிலே காணப்பட எங்களை ஒவ்வொருவரும் தகுதிப்படுத்த முடியாய் வேண்டிக்கிறோம். முழு உலக ஆண்டவரே, இந்தியாவிலும் கிரீசில எல்லா ஆண்டவரே வல்லமைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி தேவத்தினுடைய வல்லமைகள் ஆங்காங்க ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே விரஸ்தாலப்பட ஆண்டவரே சுவாமி பிரஸ்தாவப்பட கர்த்தர் உதவி செய்ய முடியாய் வேண்டிக்கும். நாம மாத்திரமே மகிமைப்பட உதவி செய்யும். எங்களையும் உங்களை கருத்தில் ஒப்படைக்கிறோம். இரவு ஜெபங்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதியும். நான் ஆராதனைக்குள்ளாக ஜெபித்து ஆராதனை அநேக புதிய ஆத்மாக்கள் வர பின்மாற்றக்காரங்கள் வர இன்னும் ஆண்டவரே அநேக ஆத்மாக்களை கொண்டு வந்து ஆண்டவரே சத்தியங்களை அறிந்தது சத்தியத்தை கேட்டு வாழ ஒப்பு கொடுத்து ஜீவிக்க கர்த்தர் கிருபை தர முடியாய் வேண்டிக்கிறோம். தூதுக்காக காத்திருக்கிறான் எல்லா ஆண்டவரே தேவதாசர்களையும் நீ இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே முன்னதப்படுத்தினால் பலப்படுத்தி ஆண்டவரே அந்தந்த சபை நிலவரத்தை கேட்ட நல்ல ஆகாரங்களால் போஷிக்கப்பட கர்த்தர் அவர்களை பலப்படுத்த முடியா நல்ல ஆண்டவரே வார்த்தைகளை குறித்து அவர்களை ஆண்டவரே பலப்படுத்த முடியா உங்களுக்கு வேண்டிக்கிறோம். இயேசு நாமத்தை கேட்கிறோம் பிதாவே. ஆமென். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.